Yes, sir. Okay, so yes, sir. Very fine. Good morning to you all. So today we are here for a webinar on the topic Startup and its initiatives. Okay, so we are having two eminent personalities as a resource person. So first one is Engineer Sivabharathi, who is working as a field coordinator, and he is the entrepreneurship cell in charge for Anna University Regional Campus, Tirunelveli. And we are also having another person, Mr. R. Ramachandran, field coordinator. So ILO trainer, EDIITN Madurai, ILO Geneva, Tamil Nadu. So we are having two resource persons for this session on the topic Startup and its initiative. So I welcome each and everyone to this webinar. I also welcome Professor Lourdes sir, who is in charge for our EDC cell, who is the director of EDC cell. So I would like to welcome Professor Priscilla Angel Rani madam to give welcome address and to give an introduction about the chief guest. Okay. Over to Professor Priscilla Angel Rani madam. Thank you, sir. Thank you, sir. We will start with a prayer. Our loving Heavenly Father, we thank you for giving us this wonderful day. We praise you, Lord, for this occasion you have graciously given to us. And Lord, we pray for the webinar which is going to happen today. Bless the resource person, both the resource person, enlighten them. From that, our students may get the knowledge. They may enlighten their life. They may build their career through this webinar. We ask all these things in the name of precious name of our Lord and Savior Jesus Christ. Amen. I'm very much delighted to propose a welcome address. First of all, I would like to thank our Lord Almighty to giving this opportunity, and also I would like to thank and welcome our management, Dr. Klitas Babu, Chairman, and our Vice Chairperson, Dr. Amali Klitas Babu, and our Managing Director, Engineer C. Arun Babu, and our GMD Sir, Dr. J. Jayakumar Sir, and our Principal Sir, Dr. V. Velmurugan Sir. Also, I would like to welcome and thank our Head of the Department, Dr. G. Aravind Swaminathan Sir, as well as I would like to welcome Dr. Lourdes Bhubalan Ryan Sir, Director of EDC, as well as I would like to welcome the resource person of this webinar, Sivabharathi Sir, as well as Ramachandran Sir, for this wonderful webinar. I would like to welcome our faculty members as well as the students for this wonderful session. Thank you for this wonderful time which is given to me to give a welcome address. Thank you, sir. I would like to call Dr. Lourdes Bhubalan Ryan sir to give away the introductory remarks. Sir? Yeah. Thank you, sir. A pleasant morning to every one of you assembled here. Dear participants, it's a wonderful opportunity for each and every one of you. Today, you are going to listen to the lectures by two eminent persons. You all know, we are all experiencing the pandemic situation. While looking at the pandemic situation, we always think negatively. But remember, pandemic period has thrown a lot of opportunity, innumerable opportunity, I should say. Being the computer science engineering students, it is up to you to make use of all the opportunities which are thrown open because of this pandemic situation. Therefore, you need not get panic. Though it is a pandemic situation, look for the opportunities you are having. Plenty of opportunities are there. In front of us, we need to identify those opportunities. Right from the morning till you go to bed, definitely you will face a lot of challenges, a lot of problems in your day-to-day life.
If you can identify such a problem, and if you can give a solution for those problems, then definitely you can identify an opportunity in it. Remember, you need not go to Madurai or Chennai or Bangalore or Mumbai to identify a business opportunity. It is around you. It is within you. Therefore, you have to identify that opportunity, remember. For identifying opportunity, you need not step down from your house. It is within you, I should say. You are all technocrats. For technocrats, must use the creativity and innovative thinking. You are not created for working under a boss. You are all created just to produce things which are needed by the society. You should not look for employment opportunities. You should not search for employment opportunities. Instead of searching employment opportunities, you must come forward to provide employment opportunities for number of persons around you. You have to serve the society by becoming an entrepreneur, by becoming a job provider in the society. See, today you are going to listen to a lecture titled as Funding Opportunities for Startups. See, for starting a concern of your own, nowadays we are having plenty of opportunities. Both the state government as well as the central government are offering a lot of funding opportunities, remember. Innumerable funding opportunities are available. Therefore, you need not worry whether it is possible to start a concern without having huge capital. You need not worry about capital nowadays. It will be taken care of by the government, remember. If you are having creative idea, convert all your creative ideas into product. That is what you need to do. That is what all the engineers must do. In front of you, plenty of options are there. It is up to you to make use of the available opportunities. For that only, today we are having two eminent personalities. They are going to give a lot of ideas about the startups as well as what are all the funding opportunities you can make use of for starting your own concern. Thank you for the opportunity. Now I hand over the session to HOD CSE. So thank you very much, sir. Thank you for your wonderful motivational speech. So now I call upon the resource person and I hand over this session to the resource person. So, sir. Okay. Shall we start the session? Okay. Yeah. Sir. Okay. No problem, sir. Good morning to all. So first, I thank all the organizing committee of this webinar for giving me the opportunity. First, a special thanks to both Gopala and sir. Just a very energetic person. College le energetic kind of person. Effects thana yepa vandhanu paathanu. சார் கோபாலராயன் சார் தான் எப்போவுமே ஆண்டர்ப்ரனர்ஷிப் செல் அப்படின்னாலே கோபாலராயன் சார் தான் ஃபர்ஸ்ட் வருவாங்க. ஸோ நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க சார். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஆடிட்லாம் இருக்கா கேட்குதா, கிளியரா இருக்கா வாய்ஸ்? சே எஸ் சார், நோ, அட்லீஸ்ட் சாட் பாக்ஸ் யூஸ் பண்ணுங்க. ஸோ ஆக்டிவா இருங்க, இந்த ஒன் ஹவர் ஃபுல்லா ஆக்டிவா இருங்க, நிறைய லேர்ன் பண்ணிக்கோங்க, ஒரு ரியல் ஸ்டார்ட் அப் வந்து கிரியேட் பண்ணுங்க.
students audible say yes or no you are audible sir yes okay sir I think mostly students said in the reply vandha nalla irukum sir okay sir students please answer me students Darshini Arun Kumar and Jovial because webinars appnale nariya namba thaniyave pesra mariya irukum so adanal dhaan avangaloda seithukrenga avangalum so answer pannunga unmute panni answer pannunga the option irukka illaya sir the option irukku illa sir unmute panni answer pandrathu wait sir otherwise use chat box students so they are using chat box sir yes so good but enakku visible alla sir okay good morning so today we are discuss about what is startup okay startup na enna so what are the funding opportunities from both the central government and state government so enna mari opportunities irukke so startup na enna so entrepreneurship na enna so indha nariya wordings nariya webinars attend pannirupinga ena because Francis Xavier College route to sir pathinga monthly or 30 programs organize pannirukanga pola so nariya posters na paakuren full of words entrepreneurship and innovation nariya webinars neenga kandipa ella students attend pannirupinga but again na first undu dhaan varen what is entrepreneurs what is entrepreneurship who are the entrepreneurs students answer pannalama students konja interact pannunga then only it will be very useful so nariya videos alla na avanga kandi eduthu vechiruken okayla youtube la download panni vechiruken ungalku startup kaamikirukke then funding opportunity real edi oda website ungalku na poiittu adha thelmara opportunity paakalam but adhukku munadi neenga vandu first interact panna start pannunga because it's like an warm up exercise ungalku vandu neenga interact pannunga appo dhaan ungalku oru useful a irukum students audible la thana irukke yes sir yes okay very good so what is entrepreneurship entrepreneurs na yaaru so entrepreneurship na enna yara vartha solla ma ungalku therinjadha sollunga whatever is business na enna what is business so in the moonai number in the rendu topic paathom business na enna entrepreneurship na enna paathittu next we move on to startup okay students please answer me students otherwise use chat box so reply vandona na answer pandren just use chat box the person who finds something new and sell that or he sells some kind of value to people yeah yes very good the person who sells something innovative product so avangala yaaru appanna entrepreneurs so innovative kind of product vandu oru sell pandraru appanna they are called enna appanna entrepreneurs nu irukku the process tha enna appanna entrepreneurs okay so in the entrepreneurship la irundhu konjam oru advanced version na enna appanna startups okay so advanced version of entrepreneurship is called startup appo startup na edha idea iruka edella startups nu namba paakrom namba india la illa tamil nadu la nariya namba startups related ana namba life day to day life nu namba adha use pannit irukom so andha mari ulle for edha or startups examples solalama students
Screen visible on? Yes, sir. So startups na edha example sollama? Students, stuck na unmute panni answer pannunga, just interact pannunga. Just two way communication na ipo better ah irukum. So webinar nale most of the time vandu pathina one way communication ah irukku. So adha konja break panni neenga answer pannunga. So examples edha sollama, edha idea iruka? So entrepreneurship na enna solteenga? Then adoda advanced ana version na enna appanna startup. So in the startup na enna edha sollama slide la ungalku visible ah irukku ungalku enna understand avudho adha sollunga. The traditional method edhayum follow pannama pudusa edha try pandrathu puriyala. The traditional follow pandra idha use pannama idha pudusa new business. New pusa da try pandrathu. Yes, very good. So traditional ana business start pannama again or new or method of idha start pandrathu dhaan vandu startup. Okay, so okay, very good. So generally enna pannama entrepreneurship na some innovative ana product or process ah avanga vandu market la launch pannuvanga. So avanga la vandu entrepreneurship solliyachu. But in the startup enna pandranga appadina the same concept. So entrepreneurs enna pandrangalo the same innovative ideas irukum. So adhe mari pathinga market la launch pannuvanga edella okay da, but using some technology. In the using some technology indra word mattum da additional ah edella add aagum appadina startups la add aagum. So idhukku main reason eppadi the startups ellam create aagudhu enna edunala create aagum appo pathinga appadina मेन रीसन वह पाती सोसैटी प्राब्लम ईडेंटिफाई पड़ाले स्टार्टअप क्रियेट पड़ा इतना वो बेसिकान ईडियासन प्रासस् स्टार्टअप मेन इन्वेस्टमेंट पाती ईडिया नया बिजनेस स्टार्ट पड़े वेणूँ अब कलिंग फंडिंग इटमें अब ना प्लेस ना ह्यूमन रिसोर्सस् So, இதெல்லாம் நிறைய சொல்வீங்க பட் ஃபார் மேஜரா எது இம்பார்ட்டன்ட் பாத்தீங்க ஸ்டார்ட்அப்ல பாத்தீங்க அப்படினா மோஸ்ட்லி வந்து ஐடியா அவங்களோட ஐடியா தான் வந்து பிளேஸ் அ மெயின் ரோல் ஓகேயா சோ அப்ப அந்த ஐடியா எப்படி ஜெனரேட் பண்றதுன்னு பாத்தீங்கனா ஒரு சொசைட்டில உள்ள ஒரு ப்ராப்ளத்துக்கு நீங்க சொல்யூஷன் ப்ரொவைட் பண்ணீங்கனா தென் இட் பிகம் எ சக்சஸ்ஃபுல் ஸ்டார்ட்அப் சோ அப்படி தான் பாத்தீங்கனா நிறைய ஸ்டார்ட்அப்ஸ் வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க சோ जेनरल पाती ईडिया अडिया अपना प्ीवियसा और कॉन्सेप्ट कंप्लीटा डिस्रप्टिव एक्सिस्टिंग डिस्रप्टिव एंड एक्सिस्टिंग दट मीन कंप्लीटा और कंप्लीट और चेंजस् क्रियेट आर एक्सापल गोला इज अ स्टार्टअप ओके रेड बस अब स्टार्टअप स्विगी स्टार्टअप जोमेटो स्टार्टअप लीडिंग स्टार्टअप इंडिया सो ना फर्स्ट ना रिसर्च पड़ी पाता अब मेन पड़ीपा अब सोसैटी और प्राप्लता ईडेंटिफाई पड़ा सो ईडेंटिफाई पड़ी अद्क और सल्यूशन को दें इट बिकम ए सक्सस्फुल स्टार्टअप फार एक्सापल बुक माई शो इज वन आफ दि स्टार्टअप बुक माई शो आपरम बुक माई शो students audible yes sir yes book my show na enna app enna purpose sir booking ticket book pannala sir so cinema tickets book pandrathu okay la so appa cinema tickets book pandrathu indha means enna appanumna generally previous ah unga parents ta ketta pathina or cinema tickets edukano appanumna or long queue la vandu neenga ninna dhaan edupanga previous days la dhaan pathinga appanumna सो इन द प्रीवियस डेज़ ला पातेंगे ना अंदर मरे वो लॉन्ग स्टैंडिंग क्यू ला रंदे वो टिकेट ऐड ताऊन करकटा ना सीट वंदे ना बोलेंगे सेटा गए सो आगे पर एंगे वो कार्मन सीट एंगे आदो पुलपान है जना
ரொம்ப ஃப்ரண்ட்ல இந்த மாதிரி சீட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இது அவங்க ஒரு மேஜரான ப்ராப்ளம் ஆயிடுத்து. அந்த ப்ராப்ளத்துக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்த ஒரு ஒரு ஆப் தான் என்ன அப்படின்னா புக் மை ஷோ. இப்போ நம்ம என்ன டிக்கெட் நம்ம எடுக்கிறோம், எந்த டேட்ல எந்த டைமிங்ல என்ன சீட்டு அப்படின்றது மாதிரி கொண்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்டில் உட்காந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ப்ராப்ளம் ஐடென்டிஃபை பண்ணுங்க சொசைட்டியில். ஸோ அந்த ப்ராப்ளத்துக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்தாலே போதும், இட் பிகம் அ சக்சஸ்ஃபுல் ஸ்டார்ட் அப். ஈவன் தோ பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வந்து நம்ம திருநெல்வேலியிலேயே நீங்கள் எடுத்துக்கோங்க, நிறையா ப்ராப்ளம்ஸ் வந்து சொசைட்டியில் நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ ஒரு நிறையா ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்கிட்ட ஒரு பெயின் பாயிண்ட்டாக இருக்கிறத நீங்கள் பிக் பண்ணிங்கனாலே போதும், இட் பிகம் அ சக்ஸஸ்ஃபுல் ஸ்டார்ட் அப். ஸோ அந்த பாயிண்ட் அந்த பெயின் பாயிண்ட் எடுத்து நீங்கள் வந்து ஒரு சொல்யூஷன் ப்ரொவைட் பண்ணீங்க அப்படின்னாலே இட் பிகம் அ ஸ்டார்ட் அப். அண்ட் இதுதான் வந்து உங்களோட ஐடியா ஜென்ரேஷன் ப்ராசஸ்க்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஓகே. ஸோ இதை எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னோம்னா யூ நீட் டு டூ மார்க்கெட் ரிசர்ச். எதுக்காண்டி அப்படின்னா டு வேலிடேட் யுவர் ஐடியா. ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ராப்ளம் எடுத்துட்டீங்க, அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குறீங்க, பட் அது கரெக்டாக சூட்டபிளாக இருக்கான்றது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மார்க்கெட் ரிசர்ச் பண்ணணும். வித்தவுட் மார்க்கெட் ரிசர்ச் நீங்கள் டைரெக்டாக இம்ப்ளிமெண்டேஷன் லெவலுக்கு போனீங்க அப்படின்னோம்னா இட் மே பிகம் மே ஃபெயிலியர். ஓகே, மேக் இட் ஃபெயிலியர். ஃபெயிலியர்ஸ் வந்து நிறையா வந்து சான்சஸ் இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னோம்னா ஒரு ப்ராப்ளம் ஐடென்டிஃபை பண்ணுங்கள், அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். அந்த சொல்யூஷனை வந்து பிஃபோர் லான்ச்சிங் வி கோ ஃபார் மார்க்கெட் ரிசர்ச். ஸோ அப்போ பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் கான்செப்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா, ஸோ இதனால் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ண முடியுமா. ஸோ நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஃபீஸிபிளா, இது வந்து ஃப்யூச்சரில் ரொம்ப லாங் டேர்மாக உங்களுக்கு வந்து போகுமா அந்த பிஸ்னஸ் அப்படின்றதெல்லாம் நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கணும். ஸோ இதுதான் அதான் என்ன கான்செப்ட் அப்படின்னா மார்க்கெட் ரிசர்ச். ஸோ இந்த மார்க்கெட் ரிசர்ச் பண்ணுறதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கவர்மெண்ட்லேருந்தே இன்னோவேஷன் வவுச்சர் ப்ரோக்ராம் அப்படின்ற ஒரு ஸ்கீம் மூலிமா மேக்ஸிமம் ஆஃப் 2 lakh rupees வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போது நம்ம ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது என்ன அப்படின்னோம்னா ஃபஸ்ட்டு ஒரு ப்ராப்ளம் ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ அதுக்கு ஒரு பெட்டர் சொல்யூஷனுக்கு கொடுக்கணும், தென் மார்க்கெட் ரிசர்ச் பண்ணணும். ஸோ இதெல்லாம் தான் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னோம்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஸ்டார்ட் அப் க்ரியேட் பண்ணலாம். ஓகே. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னோம்னா ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு ஒரு இன்னோவேட்டிவான ஐடியா க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னோம்னா ஃபஸ்ட்டு அடுத்த இது என்ன அப்படின்னா இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி, தட் மீன்ஸ் பேட்டன்ட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ பிகாஸ் உங்களோட இன்னோவேட்டிவான ப்ராடக்ட்டோ சர்வீஸோ ஸோ வேறு யாரும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னோம்னா காப்பி பண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து பேட்டன்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் இன்னோவேட்டிவான ஒரு ஐடியா நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டீங்க. ஸோ இப்போ கூட ரீசெண்டாக 2-3 இனோவேட்டிவான ஐடியாஸ் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ க்ரியேட் பண்ணி ரியல் டைமாகவே பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நான் பார்த்த வரைக்கும் நிறையா ஒரு 2-3 பசங்க வந்து ரியல் டைமாக இனோவேட்டிவான பிஸ்னஸ் பண்ணி மந்த்லி ஏர்னிங்ஸ் எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ அது மாதிரி ஃப்யூச்சரில் நீங்களும் என்ன பண்ணுங்கள் அப்படின்னோம்னா ஒரு இனோவேட்டிவான ஐடியாஸ் க்ரியேட் ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு பேட்டர்ன் பண்ணுங்கள். தென் பேட்டர்ன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஐடியாஸை மார்க்கெட் ரிசர்ச் பண்ணுங்கள். தென் அகைன் நீங்கள் வந்து மார்க்கெட்டில் அந்த அந்த ஐடியாவை லான்ச் பண்ணுவீங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஃபண்டிங் ஆப்பர்ச்சுனிட்டி எங்கேருந்து கொடுக்குறாங்க அப்படின்னோம்னா ஈவன் தான் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்தே உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னோம்னா ஐவிபின்ற கான்செப்ட், தட் மீன்ஸ் இன்னோவேஷன் வவுச்சர் ப்ரோக்ராமில் 2 vouchers ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒன் இஸ் வவுச்சர் ஏ ஃபார் மார்க்கெட் ரிசர்ச், வவுச்சர் ஏ ஃபார் மார்க்கெட் ரிசர்ச், அதில் மேக்ஸிமம் 2 lakh rupees கொடுக்குறாங்க. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா உங்கள்ட்ட ப்ராடக்ட் பேஸ்டான ஐடியா இருக்குது, உங்கள்கிட்ட ரியல் ப்ராடக்ட் அவைலபிளாக இருக்குது அப்படின்னா யூ கோ ஃபார் வவுச்சர் பி. வவுச்சர் பியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னோம்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டே மேக்ஸிமம் 5 lakh rupees வந்து அஸ் அ கிராண்ட் அமௌண்ட் தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னோம்னா கிராண்டாக தான் கொடுக்குறாங்க. கிராண்ட் இஸ் நத்திங் பட் இட்ஸ் அ நான் ரீபேயபிள் மணி. ஸோ நீங்கள் வந்து ஒரு லோன் ப்ரோ வாங்கினீங்க ஒரு பிஸ்னஸ்க்கு அப்படின்னா கண்டிப்பாக பேங்க்கில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னோம்னா சம் இன்ட்ரெஸ்டோட சம் அந்த ரீபேமெண்ட்டு கண்டிப்பாக இருக்கும். பட் இந்த கிராண்ட் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இட்ஸ் அ நான் ரீபேயபிள் மணி. நீங்கள் என்ன பர்பஸ்க்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்களோ ஸோ அந்த பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா போதுமானதாக இருக்கும். ஓகே. ஸ்டூடெண்ட்ஸ் ஆடிபிளாக இருக்காமா? எஸ். ஜென்ரலாக ஓகே, ஜென்ரலாக ஸ்டார்ட் அப் அப்படின்றது என்ன அப்படின்னா இட்ஸ் அ நியூ பிஸ்னஸ். ஆல்ரெடி நீங்கள் சொன்னது தான் ஆண்டனி ஜோயல் நினைக்கிறேன் சொன்னது, நியூ பிஸ்னஸாக இருக்கணும். இட்ஸ் சம் கண்டெயின் சம் இனோவேஷன் அண்டு கம்ப்ளீட்டாக தட் இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் டெக்னாலஜி பேஸ்டாக இருக்கணும். எல்லா ஸ்டார்ட் அப்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னோம்னா இட்ஸ் அப்படியே டெக்னாலஜி ட்ரிவனாக இருக்கணும்.
So do it with the person, then it become a startup. Okay, it's an equation of startup. Okay. So previously our panna business ellame kaanama poyirum. Okay, that means disappear aayirum. So andha mari ulla businesses paathinga appo nammaga taxi service la paathinga na Uber and Ola is a leading startups. Okay, so previous ah enna irundadun paathinga na taxi irundhadu. So it vandha the taxi indra service vandha paathinga na complete disrupted. Okay, next பாத்தீங்க அப்படின்னா groceries பாத்தீங்கன்னா group first இந்த மாதிரி ஆப் மூலமா வந்துச்சு. நெக்ஸ்ட் even though Amazon பாத்தீங்கன்னா books தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. So but இப்ப பாத்தீங்கன்னா A to Z everything பாத்தீங்கன்னா Amazon ல வந்து available இருக்கு. E-books எல்லாமே ஸ்டார்ட் பண்ணது Amazon. Okay, so இப்ப இந்த மாதிரி e-books வந்தனால என்ன ஆயிடுது அப்படின்னா books எல்லாம் வந்து ரொம்ப யூஸ் வாங்குறது கம்மி ஆயிடுச்சு. Okay, so next வந்து hotel site பாத்தீங்கன்னா OYO Rooms is a startup. Okay, so இந்த மாதிரி OYO Rooms பாத்தீங்கன்னா ஆப் மூலமா நீங்க எந்த பிளேஸ் போனாலும் நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லா ஸ்டார்ட் அப்ஸ்க்குமே நீங்க மேஜரா நீங்க ஒன்று எடுத்துட்டீங்க அப்படின்னா இவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணது என்ன அப்படின்னா சொசைட்டியில உள்ள ப்ராப்ளம். ஸோ அதை தான் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதை ஐடென்டிஃபை பண்ணிட்டு தான் தென் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ட்ரை டு ப்ரொவைட் சொல்யூஷன் ஃபார் தட் ப்ராப்ளம். ஓகே, ஸோ அப்படி கொடுத்தோம்னா தட் இட் பிகம் சக்சஸ்ஃபுல் ஸ்டார்ட் அப். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இல்லாத சொசைட்டியே கிடையாது, ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் அவைலபிளாக இருக்கு. ஸோ ஐடென்டிஃபை த ப்ராப்ளம் தென் ட்ரை டு ப்ரொவைட் அ சொல்யூஷன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கிராசரிஸ் பார்த்தீங்க ஷாப்பிங்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி ஸ்னாப்டீல்ஸ் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக அந்த பழைய மெத்தட் ஆஃப் இதை வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ ஹோட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ மோஸ்ட்லி ஹோட்டல்ஸ் யாருமே போகிறதில்ல, மோஸ்ட்லி ஸ்விக்கி அண்ட் சொமேட்டோ ஃபுட்பாண்டா. இப்போ கூட திருநெல்வேலி ஏதோ சம்திங் ஏதோ பண்ணியிருந்தாங்க. ஸோ திருநெல்வேலியில் ஒரு ஆப் டெவலப் பண்ணியிருந்தாங்க சொமேட்டோ மாதிரி. அதே மாதிரி மதுரை அந்த மதுரை தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா சொமேட்டோ ஸ்விக்கி மாதிரி ஒரு ஒரு குரூப் ஆஃப் டீம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்கூல் ஃபீடர் அப்படின்ற ஒரு ஆப் கூட டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே அந்த ஏரியாவில் அது ஃபேமஸ். இங்கே ஜொமேட்டோவெல்லாம் அங்கே கிடையாது, ராஜபாளையம் அந்த மாதிரி ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோ ஸ்விக்கிஸ் அவைலபிள் கிடையாது. பட் அந்த ஏரியாவில் என்ன ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீடர்ன்ற ஆப். த சேம் கான்செப்ட் தான், நீங்கள் எப்படி ஹோட்டல்ஸை டையப் பண்ணுறாங்க ஃபுட் டெலிவரி பண்ணுறாங்க, பட் இந்த ஆப் நேம் மட்டும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டிஃப்ரெண்டாக கொடுத்து ஸ்பூன் ஃபீடர்ன்ற ஆப் வந்து மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் வந்து ராஜபாளையம் சைட் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாலையும் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ப்ராப்ளம் ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு நீங்கள் சொல்யூஷன் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஓகே, ஸோ மீடியா சைட் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இப்போ ஃபேஸ்புக் ட்விட்டர்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி டிவிஸ் பேப்பர்ஸ் நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் வந்து யாரும் யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஓகே, ஸோ வெரி இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த மாதிரி ஸ்டார்ட் அப்புக்கு என்னென்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் எல்லாம் கவர்மெண்ட்ல கொடுக்குறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ ஸ்டார்ட் அப் இந்தியாவில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணீங்க, ஒரு இன்னோவேட்டிவான ஐடியா இருக்குது, நீங்கள் அது ஸ்டார்ட் அப் இந்தியாவில் போய் ரெஜிஸ்டர் பண்ணீங்கனாக்கா மிச்சம் 3 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு டேக்ஸ் வந்து கிடையாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு ஒரு மெயின் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்க அப்படின்னா இனோவேஷன் ரிலேட்டடான நீங்கள் ஒரு நியூ ப்ராடக்ட் நீங்கள் டெவலப் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னம்னா நிறையா இம்பார்ட்டண்டான பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் பேட்டன்ட் அப்ளை பண்ணீங்க அப்படின்னோம்னா ஸோ அதுக்கு வந்து மேக்ஸிமம் 80% ஆஃப் அமௌண்ட் வந்து அவங்க உங்களுக்கு அமௌண்ட் கவர்மெண்ட்லேருந்தே பே பண்ணிடுவாங்க. ஸோ மேக்ஸிமம் 20% ஆஃப் அமௌண்ட் மட்டும் பேட்டன்ட் ஃபைலிங்க்கு நீங்கள் காஸ்ட் செலவு பண்ணால் போதும், இன்னோவேஷனான இன்னோவேட்டிவான ஐடியாஸ் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு 3 இயர்ஸ்க்கு வந்து இன்கம் டேக்ஸஸ் அப்படின்றது கிடையவே கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஸ்டார்ட் அப் இந்தியாவில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா கவர்மெண்ட்டில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு டெண்டர் எடுத்தாலும் கூட நீங்கள் டெண்டருக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்ட் அப்ஸ் கொடுக்கணுன்ற மாதிரி ஒரு பிளான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா டெண்டர்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் இன்னோவேட்டிவான ஒரு ஐடியாஸை லான்ச் பண்ணணும், ஒரு கவர்மெண்ட்டில் லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அந்த அது வந்து மோஸ்ட்லி ப்ரிஃபரபிள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப்ஸ்க்கு தான் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னோம்னா பேட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் 2 இயர்ஸ் அந்த மாதிரி டைம் ஆகுது அப்படின்னா ஸ்டார்ட் அப் ரிலேட்டடான வந்து 50% ஆஃப் டைம் வந்து சீக்கிரமாக ப்ராசஸிங் டைம் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ரியல் டைமில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் வந்து ஸ்டார்ட் அப் இந்தியாவில் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா இருக்குது. அப்பார்ட் ஃப்ரம் தட் உங்களுக்கு ஒரு சில வீடியோஸ் நான் காமிக்கலான்னு பார்க்குறேன். ஸோ ஸ்டார்ட் அப்னா எந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணலாம், ஏதாவது நீங்கள் ஒரு ஐடியா சொல்லுங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்.
ஸ்டார்ட்அப்ஸ் தான் என்ன மாதிரி எல்லாம் பண்ணலாம்ன்ற ஏதாவது இங்க இப்ப உள்ள ப்ராப்ளத்துக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுக்கலாமா திருநெல்வேலியில என்னென்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நீங்க ஃபேஸ் பண்றீங்க ஸ்டூடெண்ட்ஸ் திருநெல்வேலியில இதெல்லாம் ப்ராப்ளம் இருக்கு இதுக்கெல்லாம் சொல்யூஷன் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்றது யாராவது சொல்லலாமா நாட் ஓன்லி திருநெல்வேலி ஓவராலா இண்டிவிஜுவல் பர்சனுக்குள்ள ப்ராப்ளத்துக்கு கூட நீங்க சொல்யூஷன் கொடுக்கலாம் ஆண்டோ ஜோயல் அக்ஷிதா தர்சினி இதை ஆன்சர் பண்ணலாமா ஒரு ஐடியா சொல்லுமா இப்போ வந்துட்டு குவாரி மண் சொல்லுவாங்கல்ல அது வந்துட்டு இட்ஸ் ஆன் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு அது உள்ளக்கு வர்றதுக்கு ஸோ இஃப் வி கெட் டீடைல்ஸ் ஆஃப் த எவ்ரி குவாரி சைட்டுக்கு பக்கத்துல இருக்க குவாரி டீடைல்ஸ் கிடைச்சது அப்படி அது ஒரு ஆப்பாவோ ஒரு வெப்சைட்டாவோ ரெடி பண்ணா இட் வில் பி யூஸ்ஃபுல் ஃபார் த கான்ட்ராக்டர்ஸ் அண்ட் ஆல்சோ ஃபார் த இட்ஸ் வெரி குட் ஐடியா ஸோ இந்த மாதிரி ஒரு ஐடியா நான் இது வரைக்கும் நான் கேட்கவே கிடையாது ஸோ வெரி குட் ஐடியா ஸோ பஸ் டிக்கெட்ஸுக்கு ரெட் பஸ் இருக்கு பட் அந்த லாரி ரிலேட்டடான பர்சன்ஸ்க்கு இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் ரிலேட்டடான ஒரு குவாரி அவங்கள லிங்க் பண்ணுற மாதிரி எந்த ஒரு அப்ளிகேஷன்ஸுமே இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இல்லை ஓகேயா ஸோ இதெல்லாம் பாருங்க ஒரு இனோவேட்டிவான ஒரு ஐடியா தான் ஸோ இந்த ஐடியா நீங்கள் லான்ச் பண்ணீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக லாரி மாதிரி சர்வீஸ் பார்சல் சர்வீஸ் வச்சுருக்கிறவங்க இருப்பாங்க ஸோ அவங்களையும் நீங்கள் கஸ்டமர்ஸையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப் டெவலப் பண்ணலாம் ஜஸ்ட் லைக் அண்ட் ரெட் பஸ் அவங்க பஸ் கனெக்ட் பண்ணுறாங்க நீங்கள் குவாரிஸில் உள்ளையும் கஸ்டமர்ஸையும் கனெக்ட் பண்ணி விடுறீங்க ஃபார் எக்ஸாம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் பீப்புளையும் குவாரியில் உள்ள அந்த லாரி அந்த ரிலேட்டடான பீப்புளையும் கனெக்ட் பண்ணுறீங்க அப்படி தானே எஸ் சார் இட்ஸ் வெரி குட் ஐடியா ஸோ இதெல்லாம் தென் வேறு எனி அதர் ஐடியா வேறு யார்கிட்ட எதாவது ஐடியா இருக்கா எஸ் பிளட் டொனேஷன் எஸ் பிளட் டொனேஷனுக்கு ஒரு ஆப் எதுவுமே இல்லை ஓகே வெரி குட் ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஆப் டெவலப் பண்ணலாம் ஸோ இதெல்லாம் சோசியல் ஆண்டர்பிரினர்ஷிப்பில் வந்துடும் ஓகே வெரி யூஸ்ஃபுல் ஸோ இது எனி அதர் ஐடியா அக்ஷிதா வெரி குட் ஸோ ஆண்டனி ஆண்டோ ஜோயல் தானே இப்போ சொன்னது எஸ் சார் எஸ் வெரி குட் நல்ல ஐடியாமா இதெல்லாம் ரியல் டைம் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரீச் இருக்கும் பிகாஸ் யாருமே இந்த மாதிரி ட்ரை பண்ணல மார்க்கெட் ரிசர்ச் பண்ணுங்க ஸோ இந்த மாதிரி எத்தனை பேர் அவைலபிளாக இருக்காங்க ஸோ ஓவரால் இந்தியா ஃபுல்லாக இவ்வளோ பேர் அவைலபிளாக இருக்காங்க ஸோ இவ்வளோ ஆப்ஸ் நம்ம டெவலப் பண்ணால் அவங்களுக்குலாம் யூஸ் ஆகுன்ற மாதிரி ஒரு மார்க்கெட் ரிசர்ச் பண்ணுங்கள் ஸோ அதுக்கு தான் கவர்மெண்ட்லேருந்தே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இனோவேஷன் வவுச்சர் ப்ரோக்ராம் ஆல்ரெடி சொன்னது தான் 2 lakh rupees மார்க்கெட் ஸ்டடிக்குன்னே கொடுக்குறாங்க ஸோ இந்த ஐடியாவை வச்சு நீங்கள் ஆன்லைன்லேயே போய் நீங்கள் அப்ளை பண்ணலாம் ஓகேயா ஸோ எனி அதர் ஐடியா ஸ்டூடெண்ட்ஸ் ஸோ ரெண்டு ஐடியாவுமே பார்த்தீங்கன்னா பிளட் டொனேஷனுக்கு ஒரு ஆப் டெவலப்மெண்ட் பண்ணணும்ட்டு அக்ஷிதா சொல்லியிருக்காங்க தென் இவர் வந்து குவாரி அந்த ரிலேட்டடான ஒரு ஆப் டெவலப்மெண்ட் ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கரண்ட் சுச்சுவேஷனில் மார்க்கெட்டில் இல்லாத ஒரு ஆப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும் ஸோ இந்த மாதிரி இன்னோவேட்டிவான ஐடியாஸ் நாட் ஓன்லி ஆப் இன்னும் ப்ராடக்ட் ரிலேட்டடாகவும் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் நிறையா வந்து ட்ரை பண்ணலாம் ஓகேயா ஸோ சம் ஆஃப் தி வீடியோஸ் நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் ஸோ ஸ்க்ரீன் விசிபிளா எஸ் சார் நினைக்கிறேன்
இது ஃபாரின்ல நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க பட் ஆனா இந்தியா நம்ம இந்தியால இந்த மாதிரி எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே இல்ல ஓகேயா சோ இந்தியால இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் எல்லாம் நீங்க லான்ச் பண்ணீங்க ஃபியூச்சர்ல ஸ்டூடெண்டா இருக்கிறப்பவே டிசைன் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஃபியூச்சர்ல ஒரு நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லான அந்த ப்ராடக்ட் வந்து ரீச் ஆகும் ஓகேயா சோ இதெல்லாம் தான் ஒரு இன்னோவேட்டிவான கான்செப்ட்ஸ் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஸோ இது அவங்க என்ன ப்ராப்ளமை எடுத்துகிட்டு இவங்க இந்த ப்ராடக்டை டிசைன் பண்ணியிருப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆடிபிளாக இருக்கான் ஸோ இவங்க ஒரு ப்ராடக்ட் ஒன்றே ஒன்று காமிச்சோம் ஒரு ஒரு ப்ராடக்ட் காமிச்சோம் வீடியோவில் ஸோ என்ன மெயினாக வந்து அவங்க எடுத்துகிட்டு ஸோ என்ன மாதிரி ப்ராப்ளத்தை எடுத்துட்டு இந்த ப்ராடக்ட் டிசைன் பண்ணியிருப்பாங்க தர்ஷினி அக்ஷிதா அரப் ஃபாத்திமா ஆர்த்தி ஆடிபிளா ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குதாமா எஸ் ஹேண்டிகேப்ஸ் லிமிடேஷன்ஸ் ஓகே வெரி குட் ஸோ ஸோ மை பெயின் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா ஸோ வீல்சர்ஸ் நார்மலாக நம்ம இந்தியாவில் இருக்கிற மாதிரி கிடையாது ஸோ டிஃப்ரெண்ட் ஒரு ஸ்டெப்ஸ் ஏறணும்னா ஓகே ஸோ இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி மெயின் பாயிண்ட் என்ன ப்ராப்ளம் என்ன அப்படின்னம்னா ஹேண்டிகேப்ஸ் பேஸ்ட் தான் அவங்க ஒரு வீல் சேர் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க ஸோ இது வந்து ஒரு நான் ஒரே ஒரு சின்ன ஒரு வீடியோ தான் நான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன் வெபினார் முடிஞ்சதுக்கப்புறம் யூடியூப்பில் போய் ஸ்டார்ட் அப் செல்ஃபி மெஸ்ஸபிள்ஸ் ஸோ இந்த மாதிரி நிறையா யூடியூப்லேயே நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள் நிறைய டிஃப்ரெண்ட் இன்னோவேட்டிவான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் அதில் பார்க்கலாம் ஓகே டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட் ரிலேட்டடான ஒரு ஸ்டார்ட் அப்பாகவே அவங்க காமிச்சிருப்பாங்க நிறைய ஃபாரின்ல இருக்கிற இதெல்லாமே காமிச்சிருப்பாங்க பட் இந்தியாவில் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் இப்போ வரைக்கும் கிடையாது ஓகேயா ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஃப்யூச்சரில் இந்த ப்ராடக்ட்டை பேஸாக இந்த ப்ராடக்ட் இல்லை இதை கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி நீங்கள்
ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் பேஸ்டாக நீங்கள் வந்தீங்க ஃபண்டு வந்து ப்ரொவைட் பண்ணுறது என்ன ஒரு மட்டில் வந்து ஆல்ரெடி சொன்ன ஐடிபியில் வச்சு இதுன்னு ஒரு சொன்னேன் Sir, your mic is muted, sir. Okay, screen visible, huh? Yes, sir, visible, sir. So, Startup T என்ற வெப்சைட்ல போங்க. ஸ்டார்ட்அப்னே தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண ஒரு கான்செப்ட் என்னன்னா டான்சிம். தட் இஸ் டான்சிம் மீன்ஸ் என்ன பண்ணோம்னா தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் இனோவேஷன் சென்டர் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் மெயின் ஃபோக்கஸ் என்ன பண்ணோம்னா நீங்கள் ஒரு இன்னோவேட்டிவான ப்ராடக்ட் இருக்கு, இன்னோவேட்டிவான ஒரு ப்ராசஸ் இருக்கு அப்படின்னோம்னா ஒரு ப்ராடக்டோ ப்ராசஸோ நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னோம்னா நீங்கள் இங்கே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட ஒரு இன்னோவேட்டிவான ஒரு ஐடியா இருக்குது, நான் அதில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன், இதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்லேருந்து சில காம்படிஷன்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸ்டார்ட் அப் ஸ்கீம்ஸ்ன்னு இருக்குது, சீடு கிராண்ட் கொடுக்குறாங்க, தென் நெட்ஒர்க் ஃபெசிலிட்டிஸ் பண்ணிருக்கிறாங்க. தென் ஸ்டார்ட் அப் பார்த்தீங்க அப்படின்னா சில காம்படிஷன்ஸ் இப்போ செப்டம்பரில் கூட ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா 10 lakh rupees வரைக்கும் ஒரு 20 ஸ்டார்ட் அப்ஸுக்கு கிராண்ட் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ப்ரோக்ராம்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணினாலே போதும், நீங்கள் ஃபண்ட் ரைசிங் அப்படின்ற ஒரு கான்செப்டை ஃபஸ்ட்டு ரீச் பண்ணிடலாம். ஸோ நிறைய பேரோட இம்பார்ட்டண்டான இது பார்த்தீங்கன்னாக்கா ஃபண்ட் ரைசிங் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பார்ட்டாக இருக்கும். யார்கிட்ட கேட்டாலும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணல ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து மணி அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் வருவாங்க. ஸோ அந்த மணி நீங்கள் லோன்லாம் வாங்க வேண்டாம், ஓகே, ஜஸ்ட் கிராண்டாகவே கவர்மெண்ட்லேருந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். பட் அதை அப்ளை பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட மெயினாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது கவர்மெண்ட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னோம்னா ரியல் இன்னோவேட்டிவான ஐடியா ப்ராசஸ் ஏதாவது ஒரு இன்னோவேட்டிவான ஐடியாஸாக இருக்கணும், ஓகேயா? ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்டார்ட் அப் டிஎன்ல ரெஜிஸ்டர் பண்ணி மேக்ஸிமம் 10 lakh rupees வந்து கிராண்டாக வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அது போக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னோம்னா இடிஐ டிஎன்ல நான் ஆல்ரெடி சொன்ன போனீங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இன்னோவேஷன் வவுச்சர் ப்ரோக்ராம் போய் நீங்கள் டைரெக்டாகவே என்ன பண்ணலாம் அப்படின்னோம்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இமெயில் ஐடி அந்த நீங்கள் பாஸ்வேர்ட் செட் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிங்கன்னா போதும். ஸோ நெக்ஸ்ட்டு ரெஜிஸ்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், நீங்கள் போனீங்கன்னா உங்கள் ஃபுல் நேம் தென் ப்ரொஃபைல் இமேஜ் தென் மொபைல் நம்பர் இமெயில் ஐடி போட்டு நீங்கள் பாஸ்வேர்ட் நீங்கள் செட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்துருவாங்க. தென் அகெயின் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னோம்னா லாகின் பண்ணிவிட்டு கம்பெனியோட டீட்டெயில்ஸ் கேட்பாங்க, உங்களோட ஐடியாவோட டீட்டெயில்ஸ் கேட்பாங்க, தென் கம்ப்ளீட்டு உங்களோட என்னென்ன இனோவேட்டிவ் ஐடியாஸ் ஸோ இதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் 2 lakh rupees வந்து அஸ் அ கிராண்டாகவே கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது, ஓகே? ஸோ அட் ப்ரெசென்ட் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்ச குவாண்டானிக்ஸ்ன்ற சார் லூர்து சார் கண்டிப்பாக தெரியும், குவாண்டானிக்ஸ் டெக்ஸ் ப்ரைவேட் லிமிடெட்னு மதுரையில் ஒரு கம்பெனி. ஸோ இடிஐக்குள்ளே என்டர் ஆனாங்க, ஃபஸ்ட்டு வந்து ஐவிபி வவுச்சர் பி அப்ளை பண்ணாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 5 lakhs வந்து வவுச்சரில் பியிலேருந்து கிராண்ட் வந்து வாங்கிட்டாங்க. தென் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 days முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கால் பண்ணாங்க, அகெயின் ஒரு 10 lakhs நாங்கள் கிராண்ட் அப்ளை பண்ணோம்.
ஸோ அந்த 10 lakhs கிராண்ட் எங்களுக்கு சாங்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. ஸோ அது போக அவங்களோட ரிலேட் ஆகிருக்கிற ரெண்டு மூணு கம்பெனிஸ் என்ன பண்ணாங்கன்னா திரும்ப அகைன் வவுச்சர் ஏ அண்ட் பி அப்ளை பண்ணி வாங்கியிருக்காங்க. ஸோ அப்போது ஒருத்தர் வந்து வாங்கிட்டாங்க அப்படின்னம்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் நீங்கள் கைட் பண்ணி அவங்கள வாங்குறதுக்கு நீங்கள் நிறையா ஹெல்ப் பண்ணணும். ஓகேயா? ஸோ அதனால் நீங்கள் ஏதாவது இன்னோவேட்டிவான ஐடியா இருந்ததுன்னா ஃபஸ்ட் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த மணி பே பண்ண போகிறது கிடையாது. இதில் இதில் ஃபுல்லாக வந்து நீங்கள் கவர்மெண்ட்டில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸ் எதுவும் கிடையாது. ஜஸ்ட் ஆன்லைனில் போய் உங்கள் ஐடியாஸை சப்மிட் பண்ணுங்கள். உங்கள் ஐடியாஸ் பெட்டராக இருக்குது அப்படின்னு அவங்க ஜட்ஜ் பேனல்ஸ் வந்து உங்களை செலக்ட் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 2 lakhs rupees அதை கிராண்ட் பண்ணி அவங்க கொடுப்பாங்க. சார் கேட்குறேன் சார், ஒரு டவுட் சார். ஆ சொல்லுங்கம்மா சார். இப்போ வந்துட்டு எந்த ஒரு இதுல போய் நம்ம ரெஜிஸ்டர் பண்றதுனாலும் அவங்க வந்து ஒரு கம்பெனியா போய் தான் கேக்குற மாதிரி இருக்கு, பட் இண்டிவிஜுவலா? சோ அதுக்கு தான் பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பாத்தீங்கன்னா உதயம்னு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். ஸ்கிரீன் விசிபிள் தானம்மா? கவர்மெண்டோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இன்னொன்று வந்து அமௌண்ட்டும் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஓகேயா? ஸோ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து இந்த உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு கான்செப்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னம்னா நீங்கள் எம்எஸ்எம்இயாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஓகேயா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு கம்பெனி ஒரு எம்எஸ்எம்இ இது மீன்ஸ் மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அதில் போய் நீங்கள் இந்த ரெஜிஸ்டரை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கம்பெனி ரெஜிஸ்ட்ரேஷன் ரொம்ப ஈஸி. உங்களோட ஆதார் நம்பர் அதில் உள்ள நேம் கொடுத்து ஒரு ஜென்ரேட் வேலிடேட் அண்ட் ஜென்ரேட் ஓடிபின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கான். ஸோ அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். தென் அகெயின் உங்கள் கம்பெனியோட நேம் ப்ரொப்ரைட்டரோட டீட்டெயில்ஸ் அண்ட் தென் பார்த்தீங்க அப்படின்னம்னா என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, என்ன மாதிரி இன்னோவேட்டிவான பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, அது ஒரு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க அந்த ஃபார்மில். அந்த ஃபார்மில் உள்ள எல்லா கொஸ்டின்ஸுக்கும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா வித்தின் 24 hours பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு ஒரு சர்டிஃபிகேட்டே உங்களுக்கு வந்து இமெயிலுக்கு வந்துடும். ஸோ அது போதும் உங்களுக்கு நீங்கள் பேன் கார்டு கம்பெனி நேம் கெடுக்கிறதுக்கு. ஈவன் தோ பேங்க் லோன் அப்ளை பண்ணுறதுக்கும் இந்த எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் தான் கேட்பாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னம்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி டைமில் ரெஜிஸ்டர் பண்ணாமையே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அவங்க போயிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு பேங்க் லோன்ன்ற போகிறப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஆத்தரைஸ்க்கு ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ் இருக்கான்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்கன்னா 3 years 4 years கழிச்சு உதயம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கே போவாங்க. ஸோ ஒரு பிஃபோர் ஒரு ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த உதயம் ரெஜிஸ்ட்ரேஷனில் போய் அந்த பிஸ்னஸ் ரிலேட்டடான எல்லா டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. சர்வீஸ் கேட்டகரியா, மேனுஃபேக்சரிங் கேட்டகரியா, என்ன பண்ண போகிறீங்க, இது எல்லாமே அந்த ஃபார்மில் இருக்கும். ஸோ நேம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் .gov.in. ஓகேயா? ஸோ இதில் போனீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரீயாகவே உங்களுக்கு கம்பெனி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கம்பெனி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஐவிபியில் போனாலும் ஐவிபியில் என்ன தான் கேட்பாங்க அப்படின்னா உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்றது கேட்டிருப்பாங்க. எம்எஸ்எம்இ ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்டிருப்பாங்க. அந்த நம்பர் கொடுக்கணும், தென் ஆதார் நம்பர் கொடுக்கணும், தென் உங்களோட இன்னோவேட்டிவான ஐடியாஸ் எல்லாம் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் ஃபினான்சியல் ஸ்பிட் அவுட், இந்த 2 lakhs நீங்கள் எப்படி செலவு பண்ண போகிறீங்கன்றது ஃபினான்சியலாக ஸ்பிட்டப் கேட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கமிட்டி முன்னாடி நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு இப்போல்லாம் ஆன்லைனில். பிஃபோர் பார்த்தீங்கன்னாக்கா பிஃபோர் பேண்டமிக் இது வந்து ஃபிசிக்கலாக நீங்கள் போய் பண்ணுற மாதிரி இருந்தது. பட் இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன்லேயே நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணிவிட்டு சப்போஸ் சாங்ஷன் ஆச்சுனாக்கா உங்களுக்கு 2 lakhs rupees வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இதுக்கு இம்பார்ட்டண்ட்னா ஐவிபி அப்ளை பண்ணுறப்போ நாலேஜ் பார்ட்னர் அப்படின்ற ஒருத்தர் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அந்த நாலேஜ் பார்ட்னர் யாரெல்லாம் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டியூட் இருக்கலாம், அதர்வைஸ் இன்குபேஷன் சென்டர்ஸ் இருக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் ரிசர்ச் ரிலேட்டடாக 5 years மேலே ஒர்க் பண்ணுற கம்பெனிஸ் இருக்கலாம். ஸோ இந்த 3 கேட்டகரியில் இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறதுனால ஃபைனல் இயராக இருந்தீங்க அப்படின்னம்னாலே உதயம் ரெஜிஸ்ட்ரேஷனில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு இசெல் குவாடினேட்டரை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னம்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஐவிபிக்கு கைட் பண்ணுவாங்க. அப்பார்ட் ஃப்ரம் தட் நீங்கள் ஐவிபி அப்ளை பண்ணணும்னா நீங்கள் ஹப்புக்கு இங்கே கூட வாங்க, இங்கே கூட வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, அண்ணா யூனிவர்சிட்டி திருநெல்வேலி கேம்பஸ்க்கு வாங்க. ஸோ இங்கே நான் அவைலபிளாக தான் இருப்பேன். ஸோ நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் அவைலபிலிட்டி கேட்டுட்டு வந்தீங்கன்னா நம்ம இங்கே உட்காந்து கூட நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேயா? ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருக்கா, வேறு ஏதாவது டவுட் இருக்கா? ஸோ ஸ்டார்ட் அப் இஸ் நத்திங் பட் அ சிம்பிள், உங்களோட ஒரு ப்ராப்ளம் ஐடென்டிஃபை பண்ணுங்கள், ஏதாவது ப்ராப்ளத்துக்கு நீங்கள் சொல்யூஷன் ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னாலே போதும், இட் பிகம் அ சக்ஸஸ்ஃபுல் ஸ்டார்ட் அப். ஓகேயா?
ஸோ அதுக்கு முன்னாடி பிஃபோர் லான்ச்சிங் யூ ஷுட் கோ ஃபார் மார்க்கெட் ஸ்டடி. மார்க்கெட் ஸ்டடி பண்ணாமல் நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஸ்டார்ட் அப் க்ரியேட் பண்ணுறது ரொம்ப தப்பான விஷயம். பிகாஸ் நிறையா 90% ஆஃப் ஸ்டார்ட் அப்ஸ் ஃபெயில் ஆகிறதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னாக்கா வித்தவுட் மார்க்கெட் ஸ்டடி அவங்க ப்ராடக்டை லான்ச் பண்ணுறது தான். ஓகேயா, இது ராமச்சந்திரன் சார் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ராமச்சந்திரன் சார் சார் ஓகே. ஸ்டூடெண்ட்ஸ் வேறு ஸ்டார்ட் அப் அப்படின்றது தான் ஃபண்டிங் ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ரெண்டு இருக்குது, ஓகே, ஸ்டார்ட் அப் டிஎன்ஏயும் இருக்குது, தென் ஐபிபியும் இருக்குது. இன்னொன்று ஒன்று ஸ்டூடெண்ட்டுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, தட் இஸ் தமிழ்நாடு ஸ்டூடெண்ட் இன்னோவேட்டர். ஸோ அது மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கேயும் மேக்ஸிமம் வின் பண்ணிங்க அப்படின்னா 1 lakh rupees அஸ் அ கிராண்ட் மணியாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. பிகாஸ் 2019 வின்னர் பார்த்தீங்கன்னா ஃப்ரான்சிஸ் சேவியர் காலேஜில் 1 lakh rupees வின் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஆக்னஸ் அவங்க அந்த நேம் பொண்ணு நேம் டீம் அவங்களுக்கு அக்ரி ரிலேட்டடான ஒரு ஐடியா கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த ஐடியா ப்ரெசென்ட் பண்ணி ஃபைனல் ஸ்டேஜில் அவங்க ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறப்பவே 1 lakh வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கிராண்ட் மணியாக வாங்கிட்டாங்க. ஓகே, ஸோ ஃபியூச்சரில் 2021 டிஎன்எஸ்ஐயும் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நாங்கள் அவேர்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அதுலேயும் நீங்கள் 1 lakh rupees வந்து கிராண்ட் வந்து நீங்கள் வாங்குறதுக்கு மேக்ஸிமம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, ஸ்டூடெண்ட்ஸ் வேறு ஏதாவது ஐடியா இருக்காங்கட்ட? ஸ்டூடெண்ட்ஸ் வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? தென் ராமச்சந்திரன் சார் வந்து தென் கண்டினியூ பண்ணுவாங்க. ஸோ அட் ப்ரெசன்ட் ஜஸ்ட் ஐ கிவ் சம் இன்ட்ரோடக்ஷன் அபவுட் ஸ்டார்ட் அப். ஸ்டார்ட் அப்னா என்ன, என்ன மாதிரி ஸ்டார்ட் அப்ஸ்லாம் கிரியேட் பண்ணலாம், ஸோ என்ன மாதிரி ஃபண்டிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருக்கு, ஸோ நெக்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் அப்னால என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, ஸோ இதை தான் நம்ம பார்த்துருக்கோம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கா? பேங்க் இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னோம்னா நல்லா சக்ஸஸ்ஃபுல் ஆன பிறகு தான் ஃபண்டிங் கொடுப்பாங்க. பட் ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னோம்னா ஏஞ்சல் இன்வெஸ்டர் வந்து ஒரு ஐடியா லெவல்லையே உங்களுக்கு ஃபண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏஞ்சல் இன்வெஸ்டருக்கும் நம்ம பேங்க்குக்கும் மெயின் டிஃப்ரென்ஸே அதுதான். பேங்க் வந்து நம்ம போய் ஒரு லோன் கேட்டாங்க கூட தரமாட்டாங்க. அவங்க எப்போ தருவாங்க லோன் கொடுப்பாங்கன்னா நீங்கள் ஒரு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லான ஆன பிறகு தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லோனுன்றது கொடுப்பாங்க. ஓகேயா, பட் ஆனால் இது ஏஞ்சல் இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்டர் வந்து உங்களோட ஐடியாவை பார்த்தே உங்களுக்கு லோன் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஓகே, அது என்ன வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னோம்னா வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் அப்படின்றது அவர் கம்பெனி அவங்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னோம்னா தே ப்ரொவைடிங் பட்டிங் என்டர்பிரனர்ஸுக்கு ஒரு ஐடியா லெவலில் இருக்கிறப்பவே அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னோம்னா ஃபண்டிங் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் இந்த ஃபண்டிங் ஆப்பர்ச்சுனிட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா பூட் ஸ்டாப்பிங் மெத்தட்னு சொல்லுவோம். ஸோ பூட் ஸ்டாப்பிங் மெத்தட் இஸ் நத்திங் பட் யுவர் ஓன் மணி. ஓகே, உங்களோட ஓன் மணியை போட்டு தான் நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னோம்னா ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுவீங்க. தென் அகைன் அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவீங்க அப்படின்னோம்னா ஒவ்வொரு ஃபண்டிங் சோர்ஸாக போவோம். ஃபஸ்ட் வந்து பூட் ஸ்டாப்பிங் ட்ரை பண்ணலாம், தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னோம்னா ஏஞ்சல் இன்வெஸ்டரை ஹிட் பண்ணலாம், தென் வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் பண்ணலாம், தென் க்ரௌட் ஃபண்டிங் அப்படின்ற ஒரு கான்செப்டில் போய் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபண்டிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கெட் பண்ணலாம்.
ஸோ இதெல்லாம் வந்து ப்ரைவேட் சைட். கவர்மெண்ட் சைட் பார்த்தீங்க அப்படின்னம்னா நிறைய கிராண்டிங் கிராண்ட் கொடுக்கறதுக்கு நிறைய ஃபண்டிங் ஏஜென்சிஸ் இருக்குது, கவர்மெண்ட் சைடே இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னம்னாக்கா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கேவிஒய் அப்படின்ற ஒரு ஸ்கீம்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு இடிஐடி ஆல்ரெடி சொன்னதான் ஐவிபி இருக்குது. தென் பயோராக் அப்படின்றது பயோமெடிக்கல் ரிலேட்டடாக மெடிக்கல் ரிலேட்டடான ஏதாவது ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் பண்ணிங்கன்னா கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நிறையா ஃபண்டிங் ஸ்கீம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. மினிஸ்ட்ரி ஆஃப் மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ்னு டிசைன் கிராண்ட்டு பார்த்தீங்கன்னா 40 lakhs வரைக்கும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் அப் இந்தியா பிரிசம், தட் மீன்ஸ் ஸ்டார்ட் அப் இந்தியாஸ் ப்ரொமோஷன் இனோவேஷன் இன் இண்டிவிஜுவல் ஸ்டார்ட் அப்ஸ் அண்ட் எம்எஸ்எம்இஸ். ஸோ இந்த ஒரு ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 20 lakhs வரைக்கும் உங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னாக்கா கிராண்ட் அமௌண்ட்டே கொடுக்குறாங்க. தென் பயோராக்ன்றது பயோடெக்னாலஜி இண்டஸ்ட்ரி ரிசர்ச் அசிஸ்டன்ட் கவுன்சில்னு சொல்லுவோம். ஸோ அந்த பயோடெக்னாலஜி இக்னிஷன் கிராண்ட் பார்த்தீங்கன்னாக்கா 50 lakhs வரைக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பயோடெக்னாலஜி ரிலேட்டடான ப்ராடக்ட் நீங்கள் ஏதாவது இனோவேட்டிவான ப்ராடக்ட் நீங்கள் ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீ பயோராக்ல போய் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா 50 lakhs வரைக்கும் கிராண்ட் கொடுக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு இருக்கும் ஒரு ஸ்கீம் யங் அண்ட் அஸ்பைரிங் டெக்னாலஜி ஆண்டர்பிரினர்ஸுக்கு மேக்ஸிமம் 10 lakhs rupees வந்து கிராண்ட் கொடுக்குறாங்க டிஎஸ்டியிலிருந்து, தட் இஸ் நேஷனல் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஆண்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் போர்டு. இது எல்லாமே கவர்மெண்ட் ஏஜென்சிஸ். அப்பார்ட் ஃப்ரம் தட் ஏஞ்சல் இன்வெஸ்டர், க்ரௌட் ஃபண்டிங், தென் பார்த்தீங்க வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட். ஸோ இது மாதிரி நம்ம கிராண்ட்டுக்கு மட்டும் நான் சொல்கிறேன் இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. இது போக பார்த்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு நார்மலான லோன் ஸ்கீம்ஸ் டிஸ்ட்ரிக் இண்டஸ்ட்ரி சென்டரில் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஸ்கீம்ஸ் இருக்குது. டிக்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீட்ஸு, பிஎம்இஜிபி, யூஐஇஜிபின்ற ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஸ்கீம்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு நீட்ஸ்னாக்கா மேக்ஸிமம் 5 crores வரைக்கும் உங்களுக்கு கொடுப்பாங்க ஓகேங்களா. ஸோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் 35 and 25% சப்சைடிஸ் இருக்கும். நெக்ஸ்ட் பிஎம்இஜிபி அப்படின்ற ஒரு ஸ்கீம் இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18 years இருந்தாலே எலிஜிபிலிட்டி, மேக்ஸிமம் 10 lakhs வரைக்கும், சர்வீஸாக இருந்தால் மேனுஃபேக்சரிங் இருந்தால் 25 lakhs வரைக்கும் உங்களுக்கு லோன் ப்ரொவைட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் லோன் சைடு நான் சொல்ல, டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர்னால் லோன் சைடு இட்ஸ் ஃபார் ஒன்லி ஃபார் நார்மல் பிஸ்னஸ் அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு லோன் அவைல் பண்ணலாம். இன்னோவேட்டிவான பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, இ கோ ஃபார் எனி ஸ்டார்ட் அப் அப்படின்னாக்கா லோன் போகிறது என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரிஃபரபிள் கிடையாது. கோ ஃபார் இது இந்த மாதிரி கிராண்ட் ரிலேட்டடான இதுக்கு நீங்கள் போகலாம் ஓகேங்களா. Sir, another question from my side. So for getting this funding as well as for getting loan, prototype of the model is enough or full product is to be there to getting the funding? Funding வாங்கறதுக்கு என்ன பண்ணணும்? So இதுதான் உங்களோட question அப்படிதானே சார்? ஆமா சார், prototype வந்து model மட்டும் model. Yes, அதான் நான் சொல்றேன். First funding வாங்கணும், நீங்க ஒரு innovative நான் entrepreneur ஆகணும், நான் வந்து ஒரு startup create பண்ணணும்ன்ற மைண்ட் செட்டில் நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட் வந்துட்டாங்க அப்படின்னாலே ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது எம்எஸ்எம்இ ரெஜிஸ்டர் பண்ணுறது ஓகேங்களா. ஸோ எம்எஸ்எம்இ ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், தென் ப்ரோட்டோடைப் டெவலப்மெண்ட் பண்ணுறது உங்களோட ஓன் ஃபண்டிங் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ப்ரோட்டோடைப் டெவலப்மெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தென் அகைன் வந்து செகண்டரி ஸ்டெப் பார்த்துட்டீங்க அப்படின்னம்னா இன்குபேட்டடாக ஆகணும். ஏதாவது ஒரு இன்குபேஷன் சென்டரில், ரெப்யூட்டட் இன்குபேஷன் சென்டரில் நீங்கள் இன்குபேட்டியே ஆக சொல்லுங்கள். பிகாஸ் எந்த ஒரு கவர்மெண்ட் கிராண்ட்டுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இண்டிவிஜுவலாக அப்ளை பண்ண தரமாட்டாங்க, த்ரூ இன்குபேஷன் சென்டர் வழியாக போனால் மட்டும்தான் உங்களுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பிகாஸ் ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு இன்குபேஷன் சென்டருக்கு தான் கவர்மெண்ட் கிராண்ட் கொடுப்பாங்களே தவிர இண்டிவிஜுவல் பர்சனுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் ஒரு இன்குபேட்டி ஃபஸ்ட்டு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும், ஃபஸ்ட்டு ஒரு இன்குபேட்டி ஆகணும், தென் ஹிட் தி இன்வெஸ்டர் ஆர் கிராண்ட் ஏஜென்சிஸ் ஓகே. ஸோ இந்த மூணு ஸ்டெப் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக கிராண்ட் வாங்கிடணும். ஸோ நான் இப்போ நான் ஆல்ரெடி சொன்னேன், குவாண்டானிக்ஸ் ஒரு 2 lakhs வாங்கினாங்க, 5 lakhs வாங்கினாங்க,
இப்போ ஒரு 10 lakhs வாங்கியிருக்காங்கன்னு சொன்னேன். ஸோ இப்போ டோட்டலாக ஒரு 15 lakhs மேலே அவங்க கிராண்டே வாங்கியிருக்காங்கன்னா ஒன்லி த்ரூ இன்குபேட்டர் சைடு தான். இன்குபேட்டர் சப்போர்ட்னால மட்டும்தான் அதை பண்ண முடியும். பிகாஸ் எந்த ஒரு கவர்மெண்ட் ஏஜென்சிஸுமே இன்குபேட்டர் வழியாக போனால் மட்டும்தான் அது கரெக்டான ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் அண்ட் ஃபண்டிங்கை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு ஹர்டில்ஸும் இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? இங்க ராமச்சந்திரன் சார் ஜாயின் பண்ணிட்டார் நினைக்கிறேன். ராமச்சந்திரன் சார், Sir, can I give you a small introduction about Ramachandran, sir, before starting the session? Okay, sir. Okay. So, actually, I thanks you, Bharati, sir. Actually, he is the field coordinator of Anna University, Tirunelveli region. Okay. So, he shared various information regarding startup and how to get funding from various agencies and how to apply for loan and how to register a startup company. So, I hope that this session is... it will be a very useful session for all the students. Okay, so thank you, Shiv Bharati sir. Thank you for your wonderful session. So now I welcome Ramachandran sir. So I would like to introduce Ramachandran sir. Mr. R. Ramachandran sir is working as a field coordinator and ILO trainer, EDIATN Tamil Nadu. Okay, so he completed Master of Business Administration. He completed MSc, MCom, MPhil, and also he is doing PhD. He published many journal papers. He is also member of Madurai Management Association, member of Bharathiyar Shikshan Mandal Tamil Nadu, SIYB trainer, International Labor Organization. Okay, so this is all about Mr. Ramachandran sir. So we are very happy to have him as a resource person for this session. I hand over this session to Ramachandran sir. Ramachandran sir, so this is your forum. Yes sir. Very good afternoon to the all team of FX College of Engineering and the Department of Computer Science as well as the head of the Department of Computer Science and the Entrepreneurship Development Cell Coordinator of the department and a fellow faculty members and my dear participant students. And all the one of the resource person who is Mr. Shiv Bharati, who is sharing wonderful information regarding that how the startup will be and what are the initiatives given by the government regarding the funding. Normally, the one thing I want to suggest is the funding is a major problem for every startup, right? If you are having a good idea, whatever the things you are having, but regarding for building a strong startup, the funding is one of the most major problems. I explained a lot regarding that how the government is initiating towards funding for making a strong basement for a startup, right? So I just gave an initiative regarding that startup and its initiatives. I think more than 82 participants are there, right? So have you know about what is the status of Indian economy? It is a developing nation or else developed nation? What is the status of Indian economy? I think the time is 12, right? Everyone is hungry. So that's why you cannot give the answer, right? Can I audible everyone? Students, can you answer? Yes, students. So be active in this session. It is a very useful session. Thank you. Why I am saying that what is the status of Indian economy is India is still in a position called developing nation, right? So once India is still in a position called developing nation, right? So once you visit our nearby countries like Japan or else nearby China or America, go through the status of such countries, they attain the position called developing nation, developed nation, right? They are in a position called developed nation. Why? Because the only thing is they are having a recent and good number of startups, right? India is taking initiative for the promotion of startups. Normally, now EDIA, with assistance from that Anna University Tirunelveli Regional Center,
So they are doing a well job regarding the promotion of entrepreneurship among the education institution. And I'm happy to say that FX is doing well, right? So far, I think so, for the past 3 or 4 months, they are doing a lot of initiative regarding the promotion of entrepreneurship program. So this is one of the good initiative, that promotion of startup and its initiative. So now the education institution is focusing on developing student as an entrepreneur. So why? Because that is a problem of unemployment, right? So the position called developing nation. Developed nation is not yet attained. India la pathina innikku varaikku enna valarchi adaina nada maarala valarchi adaindu kondirukkira nada da irukku. Adu kaaranam enna appadina, one of the main thing is the drastic unemployment inside the country. Still I just share my presentation. Right. Still, India is in a country. China is number one in population all over the world, right? And India is number two in population. உலகத்திலே பாத்தீனா அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகள்ல பாத்தீங்கன்னா India is in a second position. Right. So in the second position, that is 1.3 billion people of population. Right. India is having that such kind of population, 1.3 billion population, and 63% of population is youngsters. Right. So youngsters is in the age group of below 35 years, right? You are all college students, you are all in the age of 18 to 20 years of age, right? So in this age, that is regarding that youngsters age, 63% of population need 1 crore employment opportunity. So there should be a big gap, right? Even though even though some of the persons who are qualified with PhD, last week there should be an examination is conducted by government of Tamil Nadu regarding that office assistant for high court, right? So for such posting, office assistant, it is the qualification of the posting is 8th standard, but higher most PhD degree holders are also attending the examination. Why? Because there is a huge problem of unemployment inside the country, right? To reduce the problem, right, to reduce the problem or to overcome the problem, now the government is taking lot of initiative for the promotion of startup. So we require startup. Startup is nothing but it is a small form of an organization, right? It is a small form of an organization, and it should be an innovative type of an organization. So SAR is going through lot of disruption towards startup, right? So there are n number of things which have been focusing on by the Sivabharathi sir regarding the problem which have been resolved by the startup with the help of disruption services. So whether government can provide the same, is it not possible, right? Once upon a time, so if you go for the history, 2000 or 2005 itself, the employment is that is, if you enter into any college, that is if you want to pursue any degree, you just select a BE, that is Bachelor of Engineering, or else you just go for BCom. Why? Because there should be huge employment opportunity for information technology services and also in the banks. That's why many students have been taking that degree, that is BCom or else BE. But still now it is in a position, employees from IT organization also work from home, right? Many Bachelor of Engineering graduates have been entered into bank. So ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா பேங்க் எதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா பேங்க்ங்கிறது என்னன்னா especially for the commerce students. So once you have been completed a BCom or BBA, then you have been go for a bank to appoint as a clerk or some other posting. But now the competition have been raised. BE graduates pathina innikku vandu they are still tough with their BCom graduates, right? So this competition plays a major role to reduce the competition, or else to make more number of initiative. That is our Prime Minister Mr. Narendra Modi ji have been launched with the scheme in the 2016, which we called as a Startup India, Stand Up India, Make in India, Made Up India. So there are n number of things have been started by our Prime Minister with the initiative to create employment opportunities. I initially told that for 63% of people population, 1 crore employment opportunity is needed.
to bridge the gap or to reduce the gap between unemployment as well as employed status to get more number of employment, government is starting the scheme called Startup India or Stand Up India scheme, right? So this will reduce, that is, this will create a 250,000 employment opportunity every year. So recently, 2016, the government had been started the scheme called Startup India. Still now it should be 2021, right? So it's still 2021. For the 5 years in India, there should be 39,414 startups have been started, right? இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் 39,414 ஸ்டார்ட் அப் வந்து என்னன்னா கவர்மெண்ட் கீழே ரிஜிஸ்டர்ட் ஸ்டார்ட் அப் இருக்கு. நீங்கள் நிறைய கம்பெனிஸ் பார்த்துக்கலாம், நிறைய கம்பெனிஸ் உங்கள் வீட்டுக்கிட்ட இருந்துருக்கீங்களா? ஸோ தேர் ஷுட் பி எனி ஆர்கனைசேஷன் இஸ் நியர் பை யுவர் ஹோம் ஆர் எனி அதர் இட் ஷுட் பி. பட் ஸ்டார்ட் அப்னா என்ன அப்படின்னா இட் ஷுட் பி ரிஜிஸ்டர்ட் அண்டர் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, ஸ்டார்ட் அப் இந்தியா GOV.in ஒரு வெப்சைட் இருக்கு, அதில் போய் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா டெஃபினெட்லி இட் ஷுட் பி அ ரெகனைஸ்ட் ஸ்டார்ட் அப். அண்ட் இந்தியா ஸ்டார்ட் அப் எக்கோ சிஸ்டம், ஸோ ஸ்டார்ட் அப் எக்கோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்லைடில் பார்க்கும்போது தெரியும். தட் இஸ் 2016-18 பார்த்தீங்கன்னா தட் இஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிறது என்னன்னா ஃபண்டிங் தான். ஸோ கம்பெனிஸுக்கு மேஜராக உள்ள ப்ராப்ளம் என்னன்னா தட் இஸ் ஃபண்டிங். அட் சேவ் ஹவ் பீன் கிவன் எக்ஸ்பிளனேஷன் ரிகார்டிங் டிஃப்ரெண்ட் மோட்ஸ் ஆஃப் ஃபண்டிங், ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ், வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் நிறைய சொன்னாங்க, ரைட்? ஸோ 2016-18 இட்ஸ் பாஸ் டேட்டா. If you have time, you just go for this website, www.trak.in. In the website, you can go to the website. So, in the capitalist, venture capitalists, angel investors, crowd funders, so how they have been invested in their companies? If you look at companies, you can tell what is the past brand ambassador of Indian cricket team? இதுக்கு முன்னால இந்தியன் கிரிக்கெட் டீமோட பிராண்ட் நம்பர்ஸ் யார் இருந்தாங்க? இந்தியாவோட டீமோட ஜெர்சியில, இந்தியன் கிரிக்கெட் டீமோட ஜெர்சியில பாத்தீங்கன்னா அந்த லோகோ இருக்கும். என்ன லோகோ இருக்கும் முன்னாடி? கிரிக்கெட் பாப்பீங்களா யாராவது? சஹாரா. சஹாரா இஸ் பிஃபோர் 2 to 5 years பேக் இந்த சஹாரா இஸ் ஹேவிங் 5 years பேக் ஓன்லி சஹாரா. So after Sagara, that should be Oppo is coming. Oppo company, you know, company on this. TV will have a lot of ads. The advertisement is also Shah Rukh and the advertisement, and the company would advertisement. Byju's. Yes, good. Adish, thank you. Byju's, right? So Byju's, what they are doing is simply giving an education towards the technological development world. ஸோ இன்னைக்கு ரியல் டைமாக எஜுகேஷனை எவ்வளோ சிம்பிளாக சொல்லித்தர முடியுமோ அவ்வளோ சிம்பிளானா தே ஆர் கிவிங் என்ன. நீங்கள் ஸ்கூல் எஜுகேஷனாக இருக்கட்டும், இல்லை 6th to 10th இல்லை 1 to 5th என்னன்னா புக்ஸ் ஸ்கூல் எஜுகேஷனை ப்ராக்டிக்கலாக எப்படி சிம்பிளாக சொல்லித்தர முடியுங்கிறதுனா தே ஆர் லான்ச்சிங் எ ஸ்டார்ட் அப். அது பைஜூஸுங்கிற நேம்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்னைக்கு இந்த பைஜூஸ் கம்பெனியோட இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா என்னன்னா சீரியஸ், அதாவது ஃபண்டிங்ல பார்த்தீங்கன்னா நிறையா சொல்லுவாங்க, சீரியஸ் ஏ, பி, சி, டி, இ அப்படி போய்கிட்டே இருக்கும், ரைட்? இன்னைக்கு அந்த கம்பெனி பைஜூஸோட கம்பெனியோட ஃபண்டிங் பார்த்தீங்க அப்படின்னா சீரியஸ் எஃப்ல இருக்கு, ரைட்? எஃப்ங்கிறது என்னன்னா இனிஷியலா சீரியஸ் ஏங்கிறது ஸ்டார்டிங் லெவல்ல கொடுக்குறது, அதை தாண்டி 1, 2, 3, 4, 5, 6 லெவல்ல இருந்தா தே ஆர் இன் அ ஃபண்டிங் லெவல், ரைட்? ஸோ அந்த மாதிரி ஒரு பிக் பிக் கம்பெனிஸுக்கு எல்லாருமே என்னன்னா ஸ்மால் கம்பெனியா இருந்து பிக் கம்பெனி ஆனது ஃபுல்லாமே தே ஆர் மேக்கிங் என் நம்பர் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட். Your idea is well and good. By just now, முன்னாடி பெருசா it should not mean have an awareness. Giving a number of advertisement in television and also why they are considering an Indian team to reach the global market. India ல மட்டும் ப்ராடக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க குளோபல் லெவல ப்ராடக்ட கொண்டு போனோம் அப்படின்னா இந்தியன் டீம் எங்கெங்கெல்லாம் போறாங்களோ அப்ப என்னன்னா இந்தியன் பிளேயர்ஸ் உள்ள ஜெர்சியை வந்து என்ன everyone is having to see, right? So அந்த ஒரு opportunity they have been developed in all over the world in by this. அதே மாதிரி என்ன டில் டுடே தட் இஸ் இட் இஸ் இந்த பாஸ்ட் 50,062 ஸ்டார்ட் அப்ஸ் ஹேவ் பீன் ரெகனைஸ்டு அண்ட் அந்த அந்த ஸ்டார்ட் அப் மூலமாக என்னன்னா 3 lakh எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஹேவ் பீன் கெட்டர். இந்த 50,000 ஸ்டார்ட் அப் ரெஜிஸ்டர் ஆனதுல அந்த டேட்ல 2020 என்னன்னா இட் ஷுட் பி 3 lakh எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆயிருக்கு. அப்போ சம் வாட் வித் த ஹெல்ப் ஆஃப் ஸ்டார்ட் அப் ஓன்லி the employment have been reduced. இப்போ இந்த ஸ்டார்ட் அப் நம்ம தான் கிரியேட் பண்ணணுமா இல்லை யாருனாலும் கிரியேட் பண்ணாலும் everyone who is having an innovative idea just having registering the startup.
And now we need to talk about that is under Nidhi Aayog. Nidhi Aayog is called Adult Innovation Mission. Startups are encouraged from school itself. School is not in the school. If we study school, we don't know where we are in labs. We don't know where we are in the labs, but we don't know where we are in the labs. But if we look at that, the school labs are developed. That is Nidhi Aayog is called Adult Innovation Mission. சிவபாரதி சார் பாத்தீங்கன்னா திருநெல்வேலி ஏரியா ஃபுல்லா அந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லா எடுத்து சிவபாரதி சார் தான் பண்ணிட்டு இருக்காங்க வித் ஹெல்ப் ஆஃப் தட் இடிஐ மூலமா அடல்ட் திங் இன்னோவேஷன் மிஷன் மூலமா சிவபாரதி சார் இஸ் டூயிங் எ குட் ஜாப் த ப்ரமோஷன் ஆஃப் ஸ்கூல்ஸ் ஸோ இன்னைக்கு பார்க்கும்போது என்ன மோர் தென் 500 டிங்கரிங் லேப்ஸ் பாத்தீங்கன்னா காலேஜஸ்ல வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க ரைட் இட் ஷுட் பி ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் ஸோ ஹாவ் யூ சார் இன்குபேஷன் சென்டர் பத்தி சொன்னாங்க ஹாவ் யூ நோ அபவுட் ஆக்சிலரேட்டர் ஆக்சிலேட்டர் பத்தி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆக்சிலேட்டர் பாத்தீங்கன்னா பைக்ல கார்ஸ்ல இருக்கும் அது எதுக்காக அந்த ஆக்சிலேட்டர் வச்சிருக்காங்க வாட் இஸ் தி பர்பஸ் ஆஃப் ஆக்சிலரேட்டர் ஆக்சிலேட்டர் தெரியும் எல்லாத்துக்கும் பைக்ல வந்து பாத்தீங்கன்னா ஹேண்டை வச்சு எல்லாம் யூ ஹாவ் டு கிவ் எ மோஷன் இன் தி ஆக்சிலரேட்டர் வாட் இஸ் தி பர்பஸ் ஆஃப் ஆக்சிலரேட்டர் It is to increase the speed, to increase the speed of the bike or else the car. அதே மாதிரி இங்க என்னன்னா accelerator in the business accelerator purpose என்ன அப்படின்னா it should increase right increase the status of the business. So சின்ன லெவல் business ஆ இருக்கவங்கள மேல கொண்டு போய் பெரிய லெவல் business ஆ பண்ண வைக்கிறது. So இந்த மாதிரி government is doing well and good. So on the track இதுக்குள்ள போய் பாத்தீங்கன்னா என்னென்ன கம்பெனிஸ் இருக்காங்கிறது தெரிஞ்சிடும் என்ன லெவல்ல ஃபண்டிங்ல இருக்கிறாங்க ஸோ நீங்களும் உங்களோட ஃபண்டிங் உருவாக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் ஹாவ் டு ஹாவ் அ குட் பிசினஸ் பிளான் ரைட் பிசினஸ் பிளான் சொல்லுவாங்க பிசினஸ் பிளான் பாத்தீங்கன்னா இட் ஷுட் பி த ஹார்ட் ஆஃப் த பிசினஸ் எப்படி பாத்தீங்கன்னா கூகுள் மேப் வில் கைடு ஃபார் நேவிகேஷன் அன்னோன் பிளேசஸ் போறது ஹெல்ப் பண்ணுது அதே மாதிரி உங்களுக்கு பிசினஸை கரெக்ட் பாத்துல கொண்டு போறதுக்கு இந்த பிசினஸ் பிளான் இட் ஷுட் பி ஹெல்ப்ஃபுல் ஸோ உங்கள்கிட்ட பிசினஸ் பிளான் நல்ல வெல் அண்ட் குட் பிசினஸ் பிளான் இருந்தது அப்படின்னா அந்த பிசினஸ் பிளானை வச்சுன்னா யூ ஹாவ் டு அப்ரோச் தி இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்டர்ஸ்கிட்ட போய் அப்ரோச் பண்ணீங்க இந்த மாதிரி எந்த ஒரு ஐடியா இருக்கு ஸோ உங்களோட ஐடியா இருந்தாலும் என்னன்னா ஜஸ்ட் யூ ஹேவ் டு கம் டு இடிஐ இடிஐக்கில் பிரைவேட் பார்ட்டிஸுக்கு போகாமல் இடிஐக்கில் வந்தால் கூட என்ன இடிஐ வில் ஹெல்ப் டு invest in your idea ungaloda idea invest pannadukku idea is also ready so advantages of registering startup india program so india startup irukano appadina what are the things appadina enna namala pathina or company aarambicha date la irundhu 10 varshathukulla irundhathu appadina sir I think start solirukanga nenikiren so or company oda life pathina enna that is aarambicha age pathina aarambicha date la irundhu innikulla or 10 years la irundhathu appadina it should be a startup அதே மாதிரி 100 crores டேன் ஒரு கீழே இருந்தது அப்படின்னா இட் ஷுட் பி அ ஸ்டார்ட் அப் அதுக்கு பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் ஆஃப் பெனிஃபிட்ஸ் ஆர் தர் என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் அப்படின்னா என்விரான்மெண்ட் லாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறாங்க லேபர் லாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 லா வரைக்கும் என்னன்னா கவர்மெண்ட் இஸ் கிவிங் அன் எக்ஸ்டென்ஷன் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐபிஆர்னு சொல்லுவாங்க ஐபிஆருங்கிறது என்னன்னா இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க ரைட் ஸோ இந்த பேட்டன்ஸ் ட்ரேட் மார்க்ஸ் காப்பி ரைட்ஸ் எல்லாம் இதெல்லாம் சொல்லுவாங்க இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் ஸோ அப்படி உங்கள் கம்பெனிக்காக உங்களோட ப்ராடக்ட்ல நீங்க பேட்டன்ட் அப்ளை பண்ணணும்னு நினைச்சீங்க இல்லை அப்படின்னா நீங்க உங்களோட மியூசிக் இருக்கு டிராயிங் இருக்கு ஸோ அதுக்கு வந்து காப்பி ரைட் அப்ளை பண்ணணும்னு நினைச்சீங்க இல்லை உங்களோட லோகோக்கு உங்களோட லோகோ கம்பெனியோட லோகோக்கு ட்ரேட்மார்க் அப்ளை பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இதுக்கு எல்லாத்துக்குமே கவர்மெண்டோட காஸ்ட்ல உங்களோட ஸ்டார்ட் அப் இந்தியா GOV.in கீழே ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 80% கன்செஷன் கிடைக்குது ஸோ நார்மலாக ஸ்டார்ட் அப் அந்த பேட்டன் ரிஜிஸ்டர் பண்ணுறது 5000 rupees அப்படின்னா என்ன அதில் 80% 4000 rupees வந்து என்னன்னா உங்களுக்கு கன்செஷனாக கிடைக்குது 1000 rupees நீங்கள் பே பண்ணால் போதும் பேட்டன்ட் அப்ளை பண்ணுறது ஸோ தீஸ் ஆர் த திங்ஸ் இட் ஹேட் பின் கிவன் இன்கம் டேக்ஸ் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறாங்க ரைட் நீங்கள் வந்து ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்ச டேட்லேருந்து என்ன 3 வருஷத்துக்கு வந்து என்ன கேன் பே த இன்கம் டேக்ஸ் ஸோ திஸ் இஸ் அன் எக்ஸ்டென்ஷன் அண்ட் கேபிட்டல் கெயின்ஸில் ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் பெனிஃபிட்ஸில் ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் அண்ட் ஒன் மோர் திங் ஜெம் ஸ்கீம் ரைட் ஜெம் ஸ்கீம்ங்கிறது என்னன்னா டைம் பெருமிட்னா இந்த லிங்க் கூட கொடுக்குறேன் யூடியூப் லிங்க் கூட நான் ஷேர் பண்ணிவிடுறேன் ஸோ ஜெம் ஸ்கீம் பத்தி கொஞ்சம் பாருங்க ஜெம் ஸ்கீம்ங்கிறது ஒன்றும் இல்லை ரைட் இப்போ நான் ஒரு ஸ்டார்ட் அப் இந்தியாவா ஸ்டார்ட் அப் இந்தியா ஸ்கீம்ல என்னோட ஸ்டார்ட் அப் ரிஜிஸ்டர் பண்ணேன் என்னோட கம்பெனியை நான் என்ன பண்றேன் அப்படின்னா
ஒரு பேப்பர் மேனுஃபேக்சர் பண்றேன் ரைட். என் கம்பெனில பாத்தீங்கன்னா ஏ ஃபோர் ஷீட்ஸ் பாத்தீங்கன்னா நான் மேனுஃபேக்சர் பண்ற ஒரு கம்பெனி வச்சிருக்கிறேன் ரைட். இப்போ இந்த ப்ராடக்ட மேனுஃபேக்சர் பண்ணிட்டேன் பட் நான் எங்க போய் ப்ராடக்ட் விற்கணும்னு தெரியல அப்படின்னா, இப்ப நான் ஸ்டார்ட் அப் இந்தியால ரிஜிஸ்டர் பண்ணி ஜேம்ஸ் ஸ்கீம்ல மெம்பர் ஆயிட்டேன் அப்படின்னா என்னோட ப்ராடக்ட ஃபுல்லாவே என்னன்னா கவர்மெண்டே வாங்கிக்கிறோம். கவர்மெண்டோட ஒர்க்குக்காக கவர்மெண்டே ஹாவ் டு ப்ரொக்யூர் அவர் ப்ராடக்ட், ப்ரொக்யூர் தி ப்ராடக்ட். இது எப்போ பெனிஃபிட் ஆகும் அப்படின்னா, நீங்க கண்டிப்பா உங்களோட ஸ்டார்ட் அப் ரிஜிஸ்டர் பண்ணிருந்தா மட்டும் தான். Right, if you have to register your startup under Startup India, abina the GEM scheme will be. Yes sir. Sir, you know one another benefit GEM la enna appo pathinga appona Atal Tinkering Lab pathinga namba region mattum illa India full ah vandu pathinga appona kittathakka more than 1000 schools ku allot panirukanga. Sir, Tamil Nadu la mattum nariya school panirukanga, adu ellame GEM valiya dhaan vaanganumnra idu irukku. Vera general ah vera எந்த ஒரு மார்க்கெட்டிங் இதுவும் போக கூடாது. அட்டல் டிங்கரிங் லேப் பொறுத்த வரைக்கும் 20 lakhs வந்து அலாட் பண்ணிருக்காங்க. அந்த 20 lakhs எல்லா மெட்டீரியல்ஸுமே பாத்தீங்கன்னா அந்த ஜிஓஎம் வழியா தான் போகணும், சரி ஜிஎம் வழியா தான் போகணும், அந்த ஜெம் வழியா தான் போகணும். அதுல இருந்த ப்ராடக்ட் மட்டும்தான் வாங்கணும்னு இன்சிஸ்ட் பண்ணிருக்காங்க கவர்மெண்ட்ல. பிகாஸ் எதுனாலன்னா ஸ்டார்ட் அப்ப வந்து இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி இன்னும் கொஞ்சம் டர்ன்ஓவர் பண்றதுக்கு ப்ரோமோட் பண்ணணும்ன்றது. சூப்பர் சார், சூப்பர். அப்போ இந்த மாதிரி கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க ஒரு ஃபர்னிச்சர் கம்பெனி வச்சிருந்தாலோ இல்ல லேப் கெமிஸ்ட்ரி லேப் அந்த டெஸ்ட் டியூப் மேனுஃபேக்சர் பண்ற ப்ரோட்டு அது மாதிரி நீங்க அந்த மாதிரி கெமிஸ்ட்ரி லேப் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சர் பண்றதாலும், அப்போ அடல்ட்ல பாத்தீங்கன்னா அடல்ட்ல வந்து லேப் இம்ப்ரூவ் பண்றதுக்காக தே ஹேவ் டு பை என்ன நம்பர் ஆஃப் திங்ஸ். ஸோ அப்போ ஜெம் ஸ்கீம் கீழே உங்களோட ஸ்டார்ட் அப் ரெஜிஸ்டர் ஆயிருந்தது அப்படின்னா டெஃபினெட்லி இந்த ப்ராடக்ட் ஹேவ் பீன் பெனிஃபிட்டட் வித் பை தி கவர்மெண்ட் இட் செல்ஃப். நம்ம ஆண்டர்பிரனர் ஆகணும் அப்படின்னா அதுக்கு நிறைய கோர்சஸ் எல்லாம் இருக்கு, ஃப்ரீ ஆஃப் கோர்ஸ். எந்த ஒரு பைசா கூட நீங்க ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஃப்ரீ ஆஃப் கோர்ஸ்ல நீங்க ஸ்டார்ட் அப்புக்கு கீழே கோர்ஸ் பண்ணலாம், உங்களோட ப்ராடக்ட் ப்ரொமோஷனுக்கு பண்ணலாம், உங்களோட கம்பெனியை ரிஜிஸ்டர் பண்ணலாம். இந்த மாதிரி என்ன நம்பர் ஆஃப் பெனிஃபிட் ஸ்டார்ட் அப் இந்தியா ஜோடி டாட் இன் கவர்மெண்ட் என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க, என்னென்ன மாதிரி கிராண்ட்ஸ் இருக்கு, என்ன மாதிரி சப்சிடிஸ் இருக்கு, எல்லாமே எல்லாம் எச்டி அவைலபிள். அதே மாதிரி அந்த வெப்சைட்குள்ள பாத்தீங்க அப்படின்னா மென்டார்ஷிப் சப்போர்ட், மென்டார் தான் அப்படின்னா the person who is supporting your business, right? உங்களோட business support பண்றவங்க, உங்களோட business காக help பண்றவங்க, உங்களோட business காக என்னன்னா அவங்களோட knowledge கொடுக்குறவங்க. So இந்த மாதிரி whatever the things you need, whatever the supports you need அப்படின்னா the mentors have to give. So உங்களோட business development காக இந்த mentorship support யார் யாரெல்லாம் இந்த ஒரு பர்டிகுலர் பிசினஸ்க்கு மென்டாரா இருக்கிறாங்க அந்த மென்டார் டீடைல்ஸ் அனலைஸ் பண்றதுக்குன்னா இந்த வெப்சைட் இட் ஷுட் பி யூஸ்ஃபுல். And in the picture கேள்விப்பட்டிருக்கீங்களா right? That is எங்கேயாவது பார்த்துருக்கோமா நம்ம குதிரையில பார்த்தீங்கன்னா ஒச்சக்கம் போட குதிரை நம்ம பார்த்துருக்கோம், பார்த்துருக்கோமா? இட் ஷுட் நாட் பி அவைலபிள். இது வந்து கற்பனையான ஒரு உருவம் தான், யூனிகார்ன். யூனிகார்னா ஒத்த கொம்புள்ள ஒரு குதிரை தான் என்ன சொல்றாங்கன்னா இட் ஷுட் பி கால்ட் அஸ் யூனிகார்ன், ரைட்? இப்போ இந்த யூனிகார்ன் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு கம்பெனியோட வேல்யூவேஷன் 1 billion தாண்டிருச்சு அப்படின்னா அந்த கம்பெனியோட டோட்டல் நம்பர் ஆஃப் assets as well as total number of earnings அப்படின்னு பார்க்கும்போது என்ன, the company மார்க்கெட்டோட வேல்யூல 1 billion தாண்டிருச்சு அப்படின்னா இட் ஷுட் பி கால்ட் அஸ் அன் யூனிகார்ன். யூனிகார்ன்ங்கிறது என்னன்னா ஒட்டக்கம்புள்ள ஒரு குதிரை. ஸோ இந்த மாதிரி இந்தியா பத்தி பார்க்கும்போது என்னன்னா தட் இஸ் 51 யூனிகார்ன். ஸ்டார்ட் அப்பா ஆரம்பிச்ச ஒரு சின்ன ஒரு கம்பெனி, ரைட்? ஸ்டார்ட் அப்பா. ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் ஒன்று இருக்கு, தட் ஃபிளிப்கார்ட் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஆரம்பிச்ச கம்பெனி, அது பெங்களூர்ல பார்த்து ஆரம்பிச்ச ஒரு கம்பெனி தான். பெங்களூர்ல ஒரு புக்ஸ் செல் பண்றதுக்காக சஞ்சய் பன்சால் சச்சின் பன்சால் வந்து ஒரு கார் செட்ல என்ன பண்றாங்கன்னா புக் வாங்கி கார் செட். இப்போ யாரோ ஒருத்தர் நீங்க வந்து என்னன்னா ஒரு புக் வந்து நீங்க தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில் இருக்கிறீங்க, பட் அந்த புக்கு பார்த்தீங்கன்னா அவைலபிள் பெங்களூர் ஆர் ஹைதராபாத் அப்படின்னா என்னன்னா நீங்க என்ன பண்ணலாம்னா அங்கே போய் வாங்கிட்டு வரதுக்கு தட் ஷுட் பி அன் அமௌண்ட் ஹேவ் பீன் ஸ்பெண்ட். உங்களுக்கு வந்து நீங்க வந்து ட்ரெயின் டிக்கெட் போடணும் இல்லை பஸ் டிக்கெட் போட்டுன்னா அந்த அந்த கடையில் நீங்க திறந்துருக்கான்னு தெரியாது, அந்த புக் அவைலபிள் இருக்கான்னு தெரியாது. ஸோ யூ கேனாட் நோ அபவுட் என்டையர் திங்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்காங்கிறது பிக் கொஸ்டின் மார்க்.
சோ இந்த ஒரு ப்ராப்ளம் ரிசால்வ் பண்றதுக்காக என்ன புக் ஆன்லைன்ல சேல்ஸ் பண்றதுக்காக தட் சஞ்சய் பன்சல் சச்சின் பன்சல் ஹேவ் பீன் ஸ்டார்டட் அ ஃபிளிப்கார்ட் பட் இன்னைக்கு அந்த கம்பெனி பாத்தீங்கன்னா இட் ஷுட் பி அ யூனிகார்ன் கம்பெனி அந்த கம்பெனியோட மார்க்கெட் வேல்யூ இன்னைக்கு எவ்வளவு இருக்கு அப்படின்னா இட் ஷுட் பி 1 பில்லியன் ரைட் இந்த மாதிரி யூனிகார்ன் பெஸ்ட் திங் ஃபார் த ப்ரமோஷன் ஆஃப் தி ஸ்டார்ட் அப் சின்ன லெவல்ல ஆரம்பிச்சு கம்பெனி பெரிய லெவல்ல அப்போ நம்மளும் இந்த மாதிரி ஸ்மால் லெவல்ல ஆரம்பிச்சு கிவ் எனி நியூ ப்ராடக்ட்ஸ் சோ நீ ஃபிளிப்கார்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல புக்ஸ் மட்டும் கிடைச்சது அதுக்கடுத்து தே ஹேவ் பீன் செல்லிங் அட் கம்ப்யூட்டர் அக்சசரிஸ் மொபைல் அக்சசரிஸ் சேல்ஸ் பண்ணாங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா 4000 பிளஸ் டிஃபரெண்ட் ப்ராடக்ட்ஸ் ஹேவ் பீன் சோல்ட் டு ஃபிளிப்கார்ட் ரைட் திஸ் இஸ் அன் அட்வான்ஸ்மெண்ட் ஆஃப் எனி ஸ்மால் லெவல் ஆஃப் ஸ்டார்ட் அப் டு பிகம் அ குளோபல் மார்க்கெட் அண்ட் ஸ்டார்ட் அப் இந்தியா gov.in கீழே என்னன்னா டாட் 1,48,062 companies have been registered so far. But register analyze that some conditions are there, right? For a company, it should be an innovative company. Innovative idea, it should not be available in the existing market. Existing market, some differentiation. Reconstruction. ரைட் நான் இங்க ஒரு திருநெல்வேலியில் ஒரு பிரான்ச் வச்சிருக்கேன் நான் தூத்துக்குடியில போய் இன்னொரு பிரான்ச் ஸ்டார்ட் பண்ண போறேன் ரிஜிஸ்டர் பண்ண போறேன் அப்படின்னா 1,48,062 கம்பெனிஸ் பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் இந்தியா கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணிருக்கிறாங்க பட் ரெகனைஸ்டா உள்ளது பாத்தீங்கன்னா இட் ஷுட் பி 50,062 கம்பெனிஸ் ஆர் தட் ரைட் அண்ட் 706 பாத்தீங்கன்னா 706 பீப்புள் ஆர் ஆக்டர் அஸ் அன் மென்டர் So they have been giving guidelines and they are giving some and they are giving a knowledge transfer for the promotion of the startup adhe mari pathina startup india le pathina nariya private investors government investors government oda recognized investors pathina 115 plus investors are available and also 210 accelerators na company irukku and company inna mele kondu poradhukku promotion pandradhukku next level la oru branch company 5 branch பெருசா உருவாக்கணும் ஒரு ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம் 4-5 ப்ராடக்ட் டெவலப் பண்ணணும் அப்படின்னா ஸோ அப்போ இந்த ஆக்சிலேட்டர் சப்போர்ட் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அண்ட் 885 இன்குபேட்டர்ஸ் பத்தி சார் சொல்லியிருப்பாங்க இன்குபேட்டர்ஸ்ங்கிறது என்ன பிசினஸ் டெவலப்மெண்ட்டுக்காக ரைட் பிசினஸுக்கு தேவையான என் நம்பர் ஆஃப் சப்போர்ட்ஸ் ரைட் மிஷின்ஸ் வேணும் மிஷின்ஸ் ஆஃபீஸ் வேணும் ஆஃபீஸ் செட்டப் கொடுக்கறது இந்த மாதிரி என் நம்பர் ஆஃப் சப்போர்ட்ஸ் கொடுக்கறது இன்குபேஷன் சென்டரோட மெயின் வேலை ஸோ அதே மாதிரி 885 இன்குபேட்டர்ஸ் ஆர் அவைலபிள் 57 கவர்மெண்ட் பாடிஸ் So, and the Startup India, that different websites are there for promotion of Startup India, 4,86,600 users of the websites. And so some benefits are there in Startup India, gov.in. So, next slide is discusses about that, why startups fail, right? So, normally, sir has given a wonderful examination, that is second thing, point, that is running out of cash, right? The funding plays the major role for the startups so inga startups edhukku fail aagudhu appadina that should be no market for startup company products or service so namma edho or product manufacture pannitom but vaangradhukku aal illa and the product market la customer ku unmaiye theva padala appadina it should not be a major problem adanal dhaan enna solvaanga appadina if you want to recognize or if you want to start a new company appadina first thing enna appadina market analysis right how to go for a research study right எதுக்கு பாத்தீங்கன்னா நிறைய இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட் ரிமோட் வந்துருச்சு ரிமோட் எது எப்படி வந்துச்சு அப்படின்னா தட் ஷுட் பி அ லேசினஸ் டிவியில போய் பட்டனை ப்ரெஸ் பண்ணி செஞ்சு சேனல் மாத்துறது ஒரு ப்ராப்ளம் வருது பட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெட்ல உட்காந்துக்கிட்டு இல்ல சோஃபால உட்காந்துக்கிட்டேன்னா we have to change the channel with the help of the remote so இந்த மாதிரி என்னன்னா you just analyze the problem created by the customer right customer என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றாங்களோ அந்த ப்ராப்ளத்தை ஃபர்ஸ்ட் you have to analyze அந்த ப்ராப்ளத்துக்கு என்னன்னா யூ ஹேவ் டு டெவலப் அன் ஐடியா ரைட் இட் ஷுட் பி அ சொல்யூஷன் சொல்யூஷன் ஷுட் பி அன் இன்னோவேட்டிவ் ஐடியா ஸோ அந்த இன்னோவேட்டிவ் ஐடியாவை ஐடென்டிஃபை பண்ணி யூ ஹேவ் டு டெவலப் இட் அஸ் அ ப்ராடக்ட் ப்ரோட்டோடைப் அண்ட் வில் கிவ் இட் டு த கஸ்டமர் அப்படின்னா டெஃபினெட்லி யூ வில் சக்சஸ் ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா எந்த மார்க்கெட்ல போய் ப்ராடக்டை சேல்ஸ் பண்ண போறோம் ஸோ ஒரு ஒரு சிட்டிஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் சாஸ் இருக்கு அதே இது பாத்தீங்கன்னா ஒரு கிராமத்துல போய் என்ன ஐ ஹாவ் வாண்ட் டு ஸ்டார்ட் அ டீ ஷாப் இல்ல கிரீன் டீ சேல்ஸ் பண்ண போறேன் அப்படின்னா இட் ஷுட் பி தி பிக் க்வெஸ்சன் மார்க் பிகாஸ் தட் ஷுட் பி நோ கஸ்டமர்ஸ் ஃபார் த ப்ராடக்ட் இன் த மார்க்கெட் ஸோ மார்க்கெட் அனாலிசிஸ் பிளேஸ் தி மேஜர் ரோல் அண்ட் செகண்ட் திங் ரன்னிங் அவுட் ஆஃப் கேஷ் ஸோ நோ கேஷ் நோ ஃபண்டிங்
funding illama pochina it should be the main thing and இதா இருக்கிறாங்க என்னன்னா ஃபண்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க சார் நெக்ஸ்ட் ஸ்லைட் டீடைல்டா வரும் அண்ட் தேர்ட் திங் நாட் த ரைட் டீம் ஸோ உங்களோட பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் அப்ங்கிறது என்ன சிங்கிள் மேன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப்ல பார்த்தீங்கன்னா இட் சுட் பி அ பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் ஆஃப் பிஸ்னஸ் ஆர் லிமிடெட் லைபிலிட்டி கம்பெனி அது பிரைவேட் லிமிடெட் கம்பெனியாக தான் ஸ்டார்ட் அப்ப சொல்லுவாங்க ரைட் வை பிகாஸ் அப்படின்னா இந்த மாதிரி டீமோட சப்போர்ட் இருந்தால் தான் என்னன்னா வி ஹேவ் டு டூ வெல் அண்ட் டூ பெஸ்ட் இந்த காம்படிஷன் ஸோ அதனால என்னன்னா you have to form a good team for the promotion of your company so in the my right team illama poichna it should be another problem for the failure of the startup and fourth thing lack of business model I'm erne solla illa business plan ingiradhu romba mukkiyam eppadi pathina oru business manasukku heart mukkiyam adhe mari oru company ku pathina illa and the heart ah sell padradhu illa na business plan na business model so in the business model illa you have to analyze என்ன பண்ணலாம் என்னோட கஸ்டமர் யாரு என்னோட மார்க்கெட் எது எப்போ இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் எனக்கு ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் எந்த மார்க்கெட்ல போய் சேல் பண்ணணும் என்னோட கம்பெனியோட அட்வான்டேஜ் என்ன ரைட் என் ப்ராடக்ட் எங்க வாங்க போறேன் நான் எங்க போய் சேல்ஸ் பண்ண போறேன் அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸையும் பார்த்தீங்கன்னா பிசினஸ் மாடல் கேன்வாஸ்ல ஒரு 9 பில்டிங் பிளாக்ஸ் இருக்கு ஒரு 9 டிஃப்ரெண்ட் செக்மெண்ட்ஸ் இருக்கும் அந்த செக்மெண்ட்டை ப்ராப்பரா ஒரு அனாலிசிஸோட ஒரு மென்டர் சப்பார்ட்டோட நீங்க ஃபில் பண்ணீங்க அப்படின்னா இட் ஷுட் பி குவைட் குட் அப்படி நீங்க ப்ராப்பரா ஃபில் பண்ணாம விட்டீங்க உங்களோட பிசினஸ் மாடலே இல்லாம போயிடுச்சு அப்படின்னா இட் ஷுட் பி ஃபெயிலியர் ஆஃப் யுவர் கம்பெனி அண்ட் போர் மார்க்கெட்டிங் ஸோ மார்க்கெட்டிங்கிறது எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ மார்க்கெட்டிங்ல பாத்தீங்கன்னா இப்போ வந்து எத்திக்கல் மார்க்கெட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அண்ட் ஆல்சோ கிரீன் மார்க்கெட்டிங் ஸோ சொசைட்டிக்கு சஸ்டைனபிள்னு சொல்றாங்க சஸ்டைனபிள்ங்கிறதுனா சொசைட்டிக்கு அஃபெக்ட் ஆகாத திங்ஸ் ரைட் ஸோ இந்த மாதிரி மார்க்கெட்டிங் பண்றதுல யூ ஹேவ் டு செலக்ட் தி குட் ஃபார்ம் ஆஃப் மார்க்கெட்டிங் ஸோ சோசியல் மீடியா மார்க்கெட்டிங் பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜா இருக்கு நம்ம ஓடிடியில மூவி பார்க்கும்போதோ இல்லைன்னா ஏதோ யூடியூப்ல ஒரு வீடியோ பார்க்கும்போதோ இல்லைன்னா ஃபேஸ்புக்ல ஏதோ ஏதோ வாட் எவர் திங்ஸ் வாண்ட் டு வியூ இந்த ஆன்லைன் சோசியல் மீடியால பார்க்கும்போது என்ன கண்டிப்பா பார்த்தீங்கன்னா ஒரு 1 minute ஒரு 2 minutes அப்புறம் என்ன தட் ஷுட் பி அன் அட்வர்டைஸ்மெண்ட் ஹேவ் பீன் டிஸ்பிளேட் ரைட் ஸோ இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ண முடியாத அட்வர்டைஸ்மெண்டா நிறைய திங்ஸ் இருக்கு ஒரு 1 minute 2 minute அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கண்டிப்பா ஓடும் ரைட் இந்த மாதிரி சோசியல் மீடியா மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா இட் ஷுட் பி குவைட் குட் இன் நவ் in this pandemic situation because OTT romba promotion aayirchi facebook romba promotion aayirchi instagram romba youtube romba promotion aayirchi so with the help of these media if you promote our product means it should be good for surviving in the competition and also to reach the more number of customers and next thing a product mistimed இப்போ கரெக்டான டயத்தில் போய் ப்ராடக்டை கொடுக்கலனா பிகாஸ் சம் ப்ராடக்ட்ஸ் ஆர் பெரிசபிள் ஆர் சம் ப்ராடக்ட்ஸ் ஆர் நான் பெரிசபிள் ஸோ பெரிசபிள் ப்ராடக்ட்ஸ்னா அந்த டயத்துக்குள்ளே போய் மார்க்கெட்டில் ரீச் ஆகல அப்படின்னா இட் ஷுட் பி த ப்ராப்ளம் ரைட் ஸோ வி ஹாவ் டு அனலைஸ் தட் திங் ஆல்சோ ப்ராடக்ட் அண்ட் லீகல் சேலஞ்சஸ் ஸோ கவர்மெண்ட் வரும்போது என்னன்னா தட் ஷுட் பி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ரைட் ஸோ லீகலாக பார்த்தீங்கன்னா என்ன ஒரு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா என்ன ப்ராடக்ட் வந்து அலோ அப்ரூவல் கொடுத்துருப்பாங்க இன்னொரு கவர்மெண்ட் என்னன்னா ப்ராடக்ட் So GST varumbodhu na should be main major problem for every shelf 16% tax vekkena appadina avangaloda sales increase pannu iniki why petroleum la pathina it should be 103 rupees per why because taxation right indha mari legal challenges one of the major problem in the startup and funding sir is giving the explanation regarding the self funding bootstrapping and crowd funding ingiradha enna group of people having focusing on getting the funds the example pathina enna பாரதியார் இஸ் கிவன் ஸோ பாரதியார் பார்த்தீங்கன்னா அவரோட ஒரு இந்தியான்னு ஒரு நாளிதழ் ஆரம்பிக்கும் போது என்ன அதுக்கு வந்து என்னன்னா ஹி இஸ் நாட் ஹேவிங் எனஃப் அமௌண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் ரைட் அப்போ என்ன பண்றாரு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டை கொஞ்சம் கொஞ்சம் பேர்ட்ட வாங்கிட்டு அது ப்ராஜெக்ட் அந்த நூல் வெளியிட்டதுக்கு அப்புறம் அதுல வந்து அமௌண்ட் என்ன ஹி இஸ் டிஸ்ட்ரிபியூட்டட் டு ஆல் தி பர்சன் ஸோ இன்னைக்கு க்ரௌட் ஃபண்டிங்ல பார்த்தீங்கன்னா நிறைய சோம்பின்னு ஒரு மூவியே பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த மூவி எடுத்ததே என்ன இட் ஹெல்ப் ஆஃப் தி க்ரௌட் ஃபண்டர்ஸ் அண்ட் ஏஞ்சல் ஃபண்டிங் பிரைவேட் ஈக்விட்டி ஃபண்டிங் சார் சொல்லியிருப்பாங்க இதெல்லாம் ஸோ இட் ஷுட் நாட் பி funding opportunity and what are all the websites which will help you for the promotion of the startup ungradalla first thing startupindia.gov.in so idhila neenga adha solla at least you have to visit weekly once with the help of the website called startupindia.gov.in and second thing paakumbodha na yourstory.com yourstory.com ungradalla nariya startup oda anga ceos company oda founder ceos pathina na avangaloda success story eppadi irukengiradhu ஸோ எப்படி இந்த ஸ்டார்ட் அப் ரெட் பஸ் எப்படி உருவாச்சு
அப்படின்னு என்னென்ன ஓல்வா எப்படி உருவாச்சு, ஊபர் எப்படி உருவாச்சு, இந்த மாதிரி ஸ்மால் லெவல் ஆஃப் ஸ்டார்ட் அப்ஸ் எப்படி மேஜர் லெவலாக இருக்குங்கிறத தமிழ்ல இங்கிலீஷ்ல எல்லாம் தே ஆர் கிவிங். அண்ட் தேர்ட் திங் www.inc42.com அண்ட் ஸ்டார்ட்அப் fv.com 10,000 ஸ்டார்ட்அப் பிளஸ் .com அண்ட் 1 crore ட்ராக் எதுக்காக அப்படின்னா ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்காக, லைக் பெரிய கம்பெனியா சின்ன கம்பெனியா அந்த மாதிரி கம்பெனிஸோட ட்ராக்கை செக் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட்அப் அந்த திங்ஸ் யூஸ் ஆகும். அண்ட் கீ திங்ஸ் யூ ஷுட் நோ, வாட் ஆர் த கீ திங்ஸ் யூ ஷுட் நோ அப்படின்னா, ஃபர்ஸ்ட் திங் வை யூ ஆர் ஸ்டார்டிங் திஸ் பிஸ்னஸ் ரைட். ஸோ நார்மலாக திஸ் இஸ் அ பிக் க்வெஸ்சன் மார்க் ஃபார் எவ்ரி ஒன், எதுக்காக அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா because the existing market the product is not available. Entrepreneur's main quality enna explore a business opportunity, engengala business irukum theriyum engengala business pannano engengala business panna success aagabodiyo. So still Sivagasi is famous for crackers, nama solra ni Sivagasi pathina Sivagasi is famous for crackers nu solranga, but still Sivagasi crackers is not traveled outside India. India taandi pathina ni Sivagasi crackers sales பண்ண முடியல. China is capturing all over the global market. Chinese crackers பார்த்தீங்க world level market-ல capture பண்ணிருச்சு. So இந்த மாதிரி if you start your business by selling Sivagasi crackers in outside India அப்படினா it's not a good market. Right? Why you are starting this kind of business? Because இந்த product பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இல்ல. நான் அதனால first time I giving the product to the market அப்படினா it should be good. And who all will get benefited by this business? And who is your target customer and who is promoted, right? And third thing, whether you are starting a new type of business or any existing players are there, right? So if you want to start a new mobile phone, right, new mobile phone manufacturing company, just an example, you want to start a new mobile phone company, so existing market there are n number of mobile phone companies are there. What is the differentiation from your mobile phone avina nanana? இன்னைக்கு இருக்க மொபைல் போன்ல பாத்தீங்கன்னா பேக் சைட்ல 4 கேமரா 5 கேமரான்னு வந்துருச்சு, ரியர் கேமரா. பட் ஃப்ரண்ட் கேமரால பாத்தீங்கன்னா என்ன, ஒரு கேமரா தான் இருக்கு. ஸோ அப்போ என்னோட பிசினஸ் நான் எப்படி பண்ண போறேன் அப்படின்னா ஃப்ரண்ட்ல உள்ள ஒரு 2 கேமரா வச்சுருந்தேன்னா இப்ப ஐ கிவ் இட் டு த மார்க்கெட் அப்படின்னா இட் ஷுட் பி டிஃபரன்ஷியேட்டட், அந்த எக்ஸிஸ்டிங் ப்ராடக்ட் இஸ் நாட் அவைலபிள் இன் த மார்க்கெட். ஸோ அப்படின்னா என்ன, இட் ஷுட் பி குட் ஃபார் யுவர் கம்பெனி அண்ட் கேன் யூ டிஃபரன்ஷியேட் ஃப்ரம் அதர்ஸ் ரைட். அந்த எக்ஸிஸ்டிங் ப்ராடக்ட்ல இருந்து என்ன டிஃபரன்ஷியேஷன் இருக்க போகுது அண்ட் ஹவு டு யூ ஃபேஸ் த காம்படிஷன் right? So you need to best quality consciousness. It will give the best quality. And so why we told that in mobile phone, Apple is number one. In TV, Sony is number one. Right? Why we told like this, Abhinna, Elga and Mabhi Soldra Abhinna? Why? Because they are having some unique features and they are having some good quality. Apple Vangita Abhinna, security features are here. Sony TV Vangita Abhinna, clarity plays the major role. Video clarity should be quite good, right? So this is how do you face the competition and what are your marketing plan, how you have to sell your products, right, with the help of the different advertisements. Endha maari advertisement kudukka pora yaar ungaloda company oda brand ambassador kudukka pora, right? Even the popular companies pathina enna iniki solra tesla company theriyuma ellathukku, tesla is famous for e vehicles, right, electronic vehicles sales பண்றதுல என்ன, the company is placing the major role, right? In the Tesla company பத்தினா இன்னைக்கு வரைக்கும் என்ன, they are giving 0% of advertisements, but the product is reached in all the markets, right? So you have to select the good marketing plan. And final thing is when will your business start earning profits. So இன்னைக்கு நான் business start பண்ணிட்டேன், ஒரு 10 லட்சம் invest பண்ணிட்டேன், நாளைக்கே எனக்கு profit கிடைக்கணும், it's not the guarantee, இது கண்டிப்பா கிடையாது. இப்போ ப்ராஃபிட்டா கிடைக்கிறதுக்கு என்னன்னா, இட் ஷுட் பி ரிட்டர்ன் பேக் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லுவாங்க, ROI, ரைட், ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட். ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இட் ஷுட் பி காஸ்ட் ஓவர் சம் மந்த்ஸ் ஆர் சம் இயர்ஸ் ஃபார் கெட்டிங் இட் அஸ் அ ப்ராஃபிட், ரைட். ஸோ அதனால என்ன, என்னைக்குமே நம்ம கம்பெனி ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன, இன்னைக்கு நான் இன்வெஸ்ட் பண்றேன், நாளைக்கு அந்த அமௌண்ட் ரிட்டர்ன் எடுக்கணும்னா இட் ஷுட் நாட் பி அ கேரண்டி. யூ ஹேவ் டு காஸ்ட் ஓவர் சம் டேஸ், கண்டிப்பா இருக்கும். அண்ட் so here we have discussed about that Tamil Nadu, right? So Tamil Nadu is quite good. Tamil Nadu is having that one mission called TANSIM, therinjirukku nenaikka Tamil Nadu Startup and Innovation Mission. So idu aarambichathu yaar appadina EDII, Entrepreneurship Development Innovation Institute. So avanga da enna Tamil Nadu kaga startup policy. So ovvoru
this states it patina, they are having their own set of policy. So India le best startup policy enna solranga appadina Maharashtra, sorry Gujarat. If you go for Gujarat la patina, Gujarat la Gujarat startup policy nu unnaru, and adala da patina nariya entrepreneurs uruvaagraanga endra the state having recognized with the, some more number of startup. So Tamil Nadu la patina enna a startup policy had been launched in the year 2018. Adu 5 years varaikku enna they are framing that policy. அதுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் இஸ் ஸ்பெண்டிங் 250 crores, ரைட். ஸ்டார்ட் அப் உருவாக்குறதுக்காக கவர்மெண்ட் இன்னைக்கு அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்க அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 250 crores. ஸோ இப்போ நீங்கள் உங்கள்ட்ட பெஸ்ட் ஐடியா இருந்ததுன்னா ஸ்டார்ட் அப் இந்தியா TN ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டார்ட் அப் இந்தியா GOV.inங்கிறது ஆல் ஓவர் த இந்தியா ஃபுல்லாக, பட் தமிழ்நாட்டுக்குல ஸ்டார்ட் அப் TN.in. ஸோ அதில் போய் உங்களோட ஸ்டார்ட் அப் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டேட்டில் உள்ள எல்லா பெனிஃபிட்ஸ்லாம் யூ ஹேவ் டு அவைல். ஸோ இந்த ஸ்டார்ட் அப் பாலிசி கீழே என்ன கவர்மெண்ட் டார்கெட் பார்த்தீங்கன்னா 5000 ஸ்டார்ட் அப் இன் த கம்மிங் இயர்ஸ், ரைட். 5000 ஸ்டார்ட் அப் உருவாக்கணுங்கிறது, ரைட். அது மூலமாக என்ன இட் கிரியேட் 1 lakh எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆயிருச்சு அப்படின்னா டெஃபினெட்லி த ஸ்டேட்டஸ் ஹேவ் பின் ட்ரான்ஸ்ஃபார்ம் இன் தி கண்ட்ரி, ரைட். இஃப் யூ ஹேவ் டைம் விசிட் தட் ஸ்டார்ட் அப் TN.in, ரைட். And so initially I stated that is India is in a position called developing nation. So in the developed nation of namma maathana appadina, so we have to work hard for promotion of making more startup. So students ka edukaga namma the entrepreneurship awareness kudukrom appadina, so you cannot be you are having a number of skills, adina everyone is having skill, but and the skill enna irukna unskilled nu sollala, semi skilled ah irukala illa highly skilled ah irukku, right. If you utilize your skill, so if you recognize the problems happen in the existing society, so if you are transforming by making a good idea, abina definitely you will transform yourself as an entrepreneur. Entrepreneur amai startup uruvaagidinga abina you have to provide a number of employment opportunity. So and the employment opportunity la irala Indian status oda economy increase aayirchu abina definitely India will attain a position called developed nation, right. Thank you for the opportunity. Thank you. And if you are having any question, so kindly ask it us. So me as well as everybody said is here to resolve your question. Thank you. So thank you, Ramachandran sir. So I'm having a question for you. Actually, most of the students, yes, here sir, are belonging to computer science department. Okay. So okay, startup is only for innovative product, or we can have the already existing product in our startup? Actually sir, so the technology plus innovative idea have been driven as a startup. So the technology have been developed with the help of the computer science students, right? New technology development, new software, new application. So it is one of the advantage for recognizing as a startup. Sir, another question, not only focused on not only focused on technology, so technology plus some innovation, it should be plays a major role for the development of the new startup. So another question sir, actually our CSE computer science students can start a software based company as a startup? Yes, definitely sir, definitely. But that the new type of software companies they are giving a innovative solution for the existing problem. The existing software companies, what they are doing, so how this company, new software company, have been differentiated. So now for example that during that pandemic time, everyone is going for that online game, right? So even though from the high old age people to low age people, they are using that mobile phone by playing the games. So if CSE students have been starting a new type of game by adding some key features in the game, means it should be quite good for making the new startup, and it will compete and develop the existing market. Okay, thank you sir. So another final question from my side sir, yes, so for the innovative products, so it is necessary to file a patent, so for fund vaangana vandu patent gredu vandu necessary alata vandu it is an option sir. Sir, it depends upon because if funding porthavarikana major what they are asking is if you file the patents, so file pannirundale podum thavara if you not received na received patent vaangitingala angiradhu kuda mukkiyam kediyadhu, so just go for filing irundale podum gradha anana government is asking funding ku na poombodhu
சாரோட கொஸ்டினுக்கு நான் ஒரு சின்ன ஆன்சர் பண்றேன். இப்ப சப்போஸ் ரெண்டு பேரும் சேம் ஐடியா ரிலேட்டட் பண்ணி வர்றாங்க அப்படின்னா பேட்டர்ன் பண்றவங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஓகே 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 சார். சோ ஐடியாஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டும் சிமிலரா இருக்கு அப்படின்னா யாருக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம்னு பார்க்கணும்னா பேட்டர்ன் பண்ணவங்க கொடுப்பாங்க. ஓகே சார் ஓகே சார். சோ பேட்டர்ன் வந்து மேண்டேட்டரி கிடையாது, கம்பல்சரி கிடையாது. பட் ஆனா வந்து ஃபண்டிங்க்கு நீங்க இதெல்லாம் பேட்டர்ன் பண்ணி வச்சீங்கன்னாக்கா கண்டிப்பா வந்து உங்களுக்கு ரொம்ப ரீச் இருக்கும், ஈஸியா கிராண்ட் கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட் வந்து யோசிக்க மாட்டாங்க. சோ பேட்டர்ன் இருக்கு, சோ அதனால கொடுக்கலாம் அந்த மாதிரி ஒரு இது வரலாம். நீங்க பேட்டன்ட் ரிலேட்டட் பப்ளிகேஷனோ இல்லனா ஜஸ்ட் பேட்டன்ட் ஒரு ஃபைல் பண்ணிருந்தாலே இட் ஷட் பி ஓகே ஃபார் கெட்டிங் தி ஃபண்ட் ஃப்ரம் தி ரெகக்னைஸ்ட் அத்தாரிட்டிஸ். ஓகே சார் ஓகே சார். சார் தே காட் இட் அவுட். எஸ் சார். அண்ட் சார் இப்போ வந்துட்டு ஹார்டுவேர் ப்ராடக்ட்ஸ் மட்டும் தான் பேட்டன்ட் இஸ் பாசிபிள், சாஃப்ட்வேர் ப்ராடக்ட்ஸ்க்கு பேட்டன்ட் வந்து இல்லையே. சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர் ப்ராடக்ட்டுக்கே நாங்கள் சொல்ல ப்ராசஸ் எனி ஐடியா இன்னோவேட்டிவான ஸ்டார்ட் அப்புக்கு தான், நாட் ஒன்லி ஸ்டார்ட் அப் சாஃப்ட்வேருக்கு நாங்கள் சொல்லல. இன்னோவேட்டிவான ஐடியா இன்னோவேட்டிவான ஐடியா ஓகே சார். எஸ் சார். ஓகே ஸ்டூடண்ட்ஸ், வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேளுங்க. சோ இன்னோவேட்டிவான ப்ராடக்ட் கை சார் சம் ஒன் ஸ்மால் வீடியோ, ஒரு 1 மினிட் வீடியோ ப்ளீஸ் வாட்ச். ஜஸ்ட் அந்த கவு டங்க்ல வந்து பெயிண்ட் பண்றாங்க. ஸோ இது ஒரு சின்ன இந்தியாவில் உள்ள ஐடியா தான் அது. ஸோ இந்த ஐடியா தான் திருச்சியில் போகிறத வந்து எடுத்து சக்சஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. திருச்சி இன்குபேஷன் சென்டர்ல இன்குபேட்டியா இருக்காங்க, ஃபண்டிங் வாங்கியிருக்காங்க இந்த ஐடியாவுக்கு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஐடியாஸ் தான் நாங்கள் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். பட் நீங்கள் இந்த ரியல் ஐடியாஸை ஜென்ரேட் பண்ணுங்க, இன்னும் நிறையா டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் இன்னோவேட்டிவான ஸ்டார்ட் அப்ஸ் கிரியேட் பண்ணுங்க. அந்த விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் அண்ட் சக்சஸ். Okay, thank you sir, thank you so much. So I thank Mr. Sivabharathi sir and Mr. R. Ramachandran sir for spending their valuable time, so for sharing their knowledge. So I hope that this session is going to be very useful session for all of us. So I would like to thank our managing director Arun Babu sir, our general manager Mr. Tegmar sir, and our HOD Dr. R. Arvind Swaminathan sir. So at this time I would like to thank Dr. Lourdes sir. So actually, who is the backbone for this EDCCL of FX Engineering College. Actually, he have more than 30 years of experience from St. Xavier's College. Currently he is working as a professor, and also he is the director of EDCCL. So under his guidance only we are
marching, marching forward towards our goal in EDC. So under his motivation and guidance, our FX EDC cells are doing various wonders. So they are training students, they are giving training, and also they are guiding students. So I hope that today's session is a very useful session for all our students. So from Sivabharathi sir, they may learn various things regarding startup and its initiatives, various product-based problem solutions, and various funding agencies, websites and funding agents regarding various information regarding funding. So I hope that from Sivabharathi sir session, they have an idea about startup, and also they have an idea about getting funding from various funders. So also from Ramachandran sir session, so I hope they have various useful information regarding why startup fails, and the history about the startup and various statistical values regarding startup. So, and also they get various information regarding various funding, such as self-funding, crowdfunding, angel funding, private equity funding, and venture capital. So I hope that this session will be very useful for all our students. And so there are very good students are there from our side. So I hope that they will use this idea, and they will start a new startup in our campus. I hope so. So thank you very much, sir. Thank you both of you for spending your valuable time. So also I would like all the thank all the students who patiently listen the program throughout this session. So I thank each and every student. So thank you each and everyone. Thank you resource person. Thank you Professor EDC, Dr. Lourdes sir, and thank you all of you. Thank you so much. So finally, I would like to remind that kindly fill the feedback form. So I post the feedback form in the chat box. Okay. So kindly fill the feedback form. So don't forget. And you can collect your e-certificate by filling that feedback form. Okay. So thank you. Thank you, sir. Thank you, sir. So Lourdes, sir, anything from your side? Hello. Oh, yes, sir. Yes, sir. Sir, it was a wonderful session by Sivabharathi as well as Ramachandran, sir. I personally thank Sivabharathi as well as Ramachandran for sharing their experience with us. That is what I can say. They have just shared their experience in their own field. But definitely, this will be an eye-opener for our students. After hearing this webinar, definitely our students will have some idea for getting loans. Right. So getting loan as well as getting grants are the primary important for any startup. For today, Sivabharathi sir explained in detail how the students can get or buy government grants at the time of starting a startup. Sivabharathi sir, definitely our students will make use of the IVP. So far, we have not used the IVP, though you are trying to explore the possibilities for giving IVP for our students. Till now, we are not making use of it separately. After this exposure, students will make use of IVP for the startup. Thank you, sir. Thank you, Sivabharathi sir. Thank you, Ramachandran sir. Both of you have explained in a splendid manner. Thank you, both of you. It's okay. Thank you, everyone. So I won't say, yes, sir. Lourdes, sir. I thank you personally. You have coordinated the program well, sir. Okay, I should thank your HOD also, though he is not present due to some other engagement. You have to thank your HOD also. Please convey my wishes to him. I thank your HOD as well as you. Thank you, sir. Our EDC cell will flourish under your guidance. Thank you, sir. Definitely, sir. Definitely, we'll try.
whatever possible we can do. Okay. All right, with the help of all the experts available. Sivabharathi is available at any time. He will extend his fullest support for our college. He knows our college. He knows our activities. Okay, right from the beginning. So he is the strong supporter of FX Engineering College. Therefore, under his guidance, definitely this year our students will gain a lot. Thank you once again, Sivabharathi and Ramaswamy. Thank you all students. Kindly fill the feedback form and collect your e-certificate. So please don't forget to fill the feedback form. So thank you all. Thank you. Bye. Thank you, sir. Thank you very much. Thank you. Thank you. Thank you, sir. Thank you.